இம்பார்ட்டன்டான ஸ்கிரீன் இதுதான். காட் ஹேஸ் நோ ஃபார்ம், எனி ஃபார்ம் இஸ் ஃபவுண்ட் ராங். டீன் சிவா வந்து தெரியும். ஏன்னா கன்ஃபியூஷன் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் யாரு ஹெட் யாரு நோயிங் த டீன், அதாவது சிவா ஏன் ஹெல்ப் ஆகுதுன்னா, இப்போ இவரும் கிருஷ்ணரும் ஒண்ணு நினைக்கிறது தப்பு. ஸோ கன்க்ளூஷன் வைஸ் குவாலிட்டேட்டிவ்லி ஒண்ணு, சிவாவும் வெனிமியில ஒண்ணுதான் அப்படின்னு சிவா வந்து தெரிஞ்சுக்கிறது என்ன ஆகும், அவர் தான் வந்து ஹெட் நினைக்கிறது தப்பு, ஆனா அவர் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. ஃபைனல் தத்துவா என்னன்னா, சிவா என்ன ஜீவ தத்துவா விட மேல, ஓகே. ஆனா அவர் இன்சார்ஜ் ஆஃப் மெட்டீரியல் வேர்ல்ட், ஆனா சர்வெண்ட் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். ஏன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, பலராமாவையும் அவர் கும்பிடுறாரு, சிவாவை வந்து குருவா நம்மள கிருஷ்ணருக்கு எடுத்துன்னு போகணும் அப்படின்னு. அவர் குருவானா குரு தத்துவம் இல்லை, அவர் ஹையர் தேன் தட். அதனால இதுதான் சொல்லியிருக்காரு, சம்பு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன், ரைட், அவர் அந்த செயல்ல ஈடுபட்டிருக்காருன்னு. ஸோ வெரி பியூட்டிஃபுல் அனாலஜி. இது வந்து லைவ் போகாதீங்க. தானிஷி மேம் வந்துட்டாங்க. இந்த பிபிடி மேம், பியூட்டிஃபுல் பிபிடி மேம், அதுதான் ரன் பண்ணிட்டு இருந்தோம். மேம் இந்த பிபிடி யார் எங்க இருந்து மேம் வந்துச்சு? என்னடி பிரபு, என்னடி பிரபு கிளாஸ் எடுத்தாருமா? இது வெச்சியா? பியூட்டிஃபுல். Yeah, he did class 2-3 days before that he has shared in the group. So வெரி பியூட்டிஃபுல். ஓ கிளாஸ் எடுத்தாருன்னா லைவ் போலாம். அப்ப இது இஸ்கான் புக் தான். ஆமாமா, இது சண்டே வந்து சிவராத்திரி அன்னைக்கு என்னடி பிரபுஜி கிளாஸ் எடுத்தாரு. அன்னைக்கு கிளாஸ் செக் பண்ணா கிடைக்கும். ஓகே, அன்னைக்கு கிளாஸ்னா மார்னிங் பாகவதம் கிளாஸ் தானே? பாகவத கிளாஸ். அந்த இது நல்லா இருக்கு மாதாஜி, இன்னொரு தடவை பாருங்க. ஓகே, குயிக்கா காட்டுனேன், நிதானமா நம்ம அப்புறமா எடுத்துக்கிறேன். காட்டிட்டேன் மேம், காட்டிட்டேன். பட் ஐ வாஸ் நாட் ஷூர், அதனால நான் லைவா போல. மேபி ஒன் டே சண்டே ஐ டீடைலி டெல் them one after the other. ஹரே கிருஷ்ணா. சோ அதுவும் எடுக்கலாம், இல்லைன்னா ஒன் ஆஃப் த சாட்டர்டே கிளாஸஸ் எடுக்கிறேன்னா. இப்போ மேம் ஐ மேக் அ மூவ். இன்னைக்கு ஜெஸியோட டாட்டரோட பர்த்டே. ஓ, நான் உன்னோட பர்த்டே சொல்லிட்டேனா? I got confused. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாதாஜி. உன்னோடது மார்ச்சா? ஹரே கிருஷ்ணா. Yours is March. இது மார்ச் 18 அவ ஜெஸ். I got confused. மார்ச். அதுக்கு விஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு டவுட் வந்துருச்சு. ஓ, இன்னைக்கு பிப்ரவரியா மார்ச்சா, எனக்கு ஞாபகமே இல்லை. எனக்கு February 18 என் பொண்ணுது. ஓ ஃபைன். உன்னோடது மார்ச் 18. Thank you so much. Hare Krishna. Thank you so much. I wish to have ma. Oh sorry, like sure ma'am, I'll do. Hare Krishna Mataji, wish your daughter Mataji. Hare Krishna Mataji. Thank you so much Mataji. Hare Krishna. Hare Krishna. Thank you so much. Hare Krishna. One more thing. Yesterday whole day myself and Srivasam Prabhu sat and completed all the room allocations, everything completed in very peaceful way. So today evening 6 o'clock நம்ம மீட்டிங் இருக்குமா எல்லா லாங்குவேஜ் லீடர்ஸ் ஆர்கனைசர்ஸ்க்கு. So we'll give all. இல்ல மேம், என் டாட்டர் I'm not there, I'm going out. எனக்கு இப்பதான் கரண்ட் செட் ஆச்சு. I'll catch. Hare Krishna. Okay. Take care ma'am. I'll make a move. Hare Krishna. முடிஞ்சா I'll join in the link. Okay. நம்ம லிங்க் தானே? நம்ம லிங்க். No, I need to tell about myself also. My mother is not at all well now. So நம்ம லிங்க் தானே மேம்? நம்ம லிங்க் தான் 6 o'clock. Sure ma'am. I'll make a move. நம்ம பேசுறது I'll come back. Speak to you later. Sure. Thank you ma'am. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. மாதாஜி. அம்மா எப்படி இருக்காங்க மாதாஜி? அப்படிதான் இருக்காங்க. அதான் இன்னைக்கு கால் பண்ணிட்டு தான் எப்படி இருக்காங்க. ஃப்ரைடே ஹாஸ்பிடல் போக வேண்டியது தெரியல. ஏஜிங் ஃபேக்டர் தான், ஒன்றும் பண்ண முடியாது. we have to pass through. அம்மாக்கும் உடம்பு சரியில்லையா மத்தாஜி? ஆமா, அவங்களுக்கு பிபி. அப்பாவை யாரு பாக்குறாங்க? அதுதான் அங்க ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. So I may need to travel regularly. போய் அங்க ஒரு 4 நாள் இப்படிதான் சுத்த வேண்டி இருக்கும் இனிமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சொல்வோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ராம. Thank you all for your love and affection towards me and my family. Okay, I am more indebted. உங்க எல்லாருக்குமே ரொம்பவே நான் கடன்பட்டிருக்கேன். அன்பு பரிவுக்காக உங்க எல்லாருக்குமே நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். Thank you for your recital also. Let my mom also get stabilized in the health. So that's very important. Okay. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். மாதாஜி அவங்க கொடுத்துருக்காங்க, அவங்களும் மிக நன்றி சொல்லணும். அவங்க தான் தேங்க்ஸ் சொல்லணும். இதுக்காகவே பகவானுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க அவங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Prabhuji. Thank you for your consideration.
ஸோ பகவானுடைய உண்மையிலே சொல்லணும்னா கூட அம்மா கிருஷ்ண பக்தியில உண்டு. ஆனா இப்போ எந்த பக்தியும் பண்ணாத நிலையில உட்காந்துருக்காங்க. தட் மீன்ஸ் அவங்க மைண்ட் ஃபுல்லாவே ஹெல்த் இஷ்யூஸ் ஒன்லியே போயிட்டு இருக்கனால அந்த ஏஜ்ல வந்து அது இட் இஸ் வெரி ஹார்ட் டு அக்செப்ட் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. லெட் அஸ் see பகவான்கிட்ட நம்ம பிரார்த்தி. நிச்சயமா சரியாயிடும் மாதாஜி. நல்லா ஆயிரும் மாதாஜி. பகவான் ப்ரே பண்ற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பகவான் மாதாஜி. இது பண்றேன். No, no, you all don't get tensed. Okay. So, ஏன்னா நீங்க எல்லாம் கூட வயசானவங்க, உங்களுக்கும் அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னும் போது உங்களுக்கும் மனசு கஷ்டம் வரும். ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நீங்க எல்லாம் அதெல்லாம் வருத்தப்படவே கூடாது. ஜஸ்ட் ப்ரே ஃபார் த காட் ஃபார் எவ்ரிஒன்ஸ் வெல்ஃபேர். ஓகே, எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியம் கொடுத்து நீங்க எல்லாருமே கடைசி வரைக்குமே இந்த அசோசியேஷன்ல இருந்து பகவானுடைய கிருபையை பெறணும், அவருடைய அனுகிரகத்தை பெறணும் இல்லையா? அவருடைய திருவடிகளுக்கு உங்களுக்கு நீங்க அவருக்கு தொண்டு புரியணும். இதுதான் மெயின் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுதான் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க பெறணும்னு என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகள் உங்க எல்லாருக்குமே. ஸோ லெட் அஸ் கோ டு தி செஷன். ஓகே, நாம போலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லா அலோகேஷன்லாம் ரெடி ஆயிடுது. அட்லீஸ்ட் நான் அதை கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும். அங்கே போயிட்டு நான் மறுபடியும் திண்டாடக்கூடாதுன்றது நேற்றெல்லாம் ஃபுல் டே உட்காந்து ஸ்ரீவர்ஷம் பிரபுவும் வந்து ஹோல் டே மத்தியானம் 11:30 மணிக்கு இன்னும் உட்காந்தவங்க 3:30 மணி வரலையுமே வந்து பண்ணோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஈவினிங் 6:30 மணிலேருந்து 9:30 மணி 7-8 மணி நேரம் அலோகேஷன்ஸ்க்கு சரியா இருந்துச்சு. இட்ஸ் வண்டர்ஃபுல் சேவா. ஒரு நிமிஷம் கூட வந்து அது ஏன்னா வைஷ்ணவாவோட அசோசியேஷன் இருந்தா நமக்கு சேவை பண்றதே தெரியாது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ஸ்ரீதர பிரபுஜியோட ஜூம் காலில் உட்காந்து பண்ணதுல ஐ ஃபெல்ட் தட் ஆக்சுவலி. அந்த அசோசியேஷன் சாது சங்க இணைப்பு வந்து ஒருவருக்கு எப்படிதான் மேன்மையான இடத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு தெரியாது. சேவையில் அந்த மேன்மையான இடம் என்னன்னாக்கா, அயராது ஒரு நிமிஷம் கூட நம்ம வந்து ஐயோ இந்த வேலை பண்ணுமே இவ்வளோ டயர்டா இருக்கே அப்படிலாம் ஒரு ஃபீலிங்கே கிடையாது. அப்படி ஒரு சேவை பண்றதுக்கான பிராப்தம் வந்து டிவோட்டி அசோசியேஷன்ல தான் கிடைக்கும். நாமளே தனித்து பண்ணாக்கா ஒரு சுச்சுவேஷன்ல, அதாவது நம்முடைய இந்த பக்தியினுடைய லெவல் பார்த்தீங்கன்னாக்கா ஏறிண்டு இறங்கிண்டே இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம மனசு வந்து தாவிக்கிட்டே இருக்கும். ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு குரங்கு எப்படி தாவறதோ அது மாதிரி நம்ம மனசு வந்து அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மனசு தான். அதனால எப்பவுமே டிவோட்டி அசோசியேஷன் இருந்தா நமக்கு ஒரு சேஃப், அதாவது ஒரு பாதுகாப்பு வளையம். அந்த பாதுகாப்பு வளையம் ஆட்டோமேட்டிக்கலி வந்து ஏற்படுத்துது. இதே மாதிரி தான் 3 AM மார்னிங் சாண்டிங். இட் இஸ் வண்டர்ஃபுல் சாண்டிங். ஏன்னா டிவோட்டிஸ்னுடைய இன்க்ளனேஷன் யாரெல்லாம் அந்த சமயத்தை ஜாயின் பண்றாங்களோ தே ஆர் டூயிங். அந்த தூக்கமா வருவோம் இல்லையா, அந்த கொட்டாவி அது கூட வர்றது. திஸ் வாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பை மீ. உங்களுக்கெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால இதெல்லாமே நீங்க எனிவே நீங்க வீட்டில் வந்து 3 மணிக்கு மேலே எழுந்து நீங்க நான் 3:30 கூட எழுங்க, 4 கூட எழுங்க, யூ கம் அண்ட் ஜாயின். ஓகே, ஸோ வந்து ஜாயின் பண்ணி சாண்டிங் ஒரு மாலையாவது பக்தர்களோட சேர்ந்து நீங்க மியூட்ல இருந்து பண்ணுங்க. ஒருத்தருக்குமே ஆப்ஷன் ஒரு ரவுண்ட் பண்றதுக்கு. இப்போ கம்மியா இருக்கிறதுனால எல்லாரும் ஒரு ரவுண்டு பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்புறம் வந்து ரொட்டேஷன் பேசிஸ்ல இன்னைக்கு நான் நாளைக்கு நான் அப்படி போயிட்டே இருக்கலாம். ஓகே, அதனால திஸ் அன் என்கரேஜ்மெண்ட். இது வந்து யாருக்கு ஃபோர்ஸ் கிடையாது. உங்களால நீங்க 3 மணிக்கு எழுந்து யார் சாண்டிங் பண்றீங்களோ அவங்க கண்டிப்பா அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணி சாண்டிங் பண்ணுங்க. உங்களோட சாண்டிங் பியூரிஃபிகேஷன் கண்டிப்பா நடக்கும். சாண்டிங் கரெக்டா நடந்தா ஆட்டோமேட்டிக்கலி மிச்சம் எல்லாமே வந்து கரெக்டா எடுத்துட்டு போக முடியும். ஓகே, இஃப் சாண்டிங் இஸ் நாட் பர்ஃபெக்ட் அது எல்லாமே இடிக்கும், சேவையெல்லாம் இடிக்கும் கண்டிப்பா. ஓகே, எஸ் மாதாஜி, நான் கூட அத அனுபவிச்சேன். காலையில பார்த்தேன் மாதாஜி, பார்த்தேன் ஒருத்தருமே இல்ல மாதாஜி. நீங்க எத்தனை மணிக்கு ஜாயின் ஆனீங்க? வர்க்கம் இல்லைன்னா நீங்க அப்படியே இருங்க. 3 மணிக்கே எழுந்திரிச்சேன் மாதாஜி. 3 மணிக்கு நான் வந்து 3:15 தான் வந்தேன். இன்னைக்கு 3:15 தான் ஜாயின் பண்ணேன். ஏன்னா நான் 3 மணிக்கு தான் எழுந்தேன். குளிச்சுட்டு வந்து காக்கா குளியல் மாதிரி குளிச்சுட்டு அந்த மாதிரி வந்து வந்துருவேன் நான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் இன்னொரு வாட்டி கூட குளிச்சுப்பேன். பட் என்னன்னா எமர்ஜென்சி குளிச்சுட்டு தான் சாண்டிங் பண்ணாதான் எனக்கு திருப்தி. ஸோ அதனால அந்த மாதிரி செய்வேன். ஐ திங்க் இவங்க வடிவகரசி மாதாஜி 3 மணிக்கெல்லாம் இருக்காங்க. ஐ ஹவ் செக்டு. 3:30 மணிக்கு 3 மணிக்கு 3 மணிக்கு தான் எந்திரிச்சேன். நீங்க எத்தனை மணிக்கு வேணாலும் ஜாயின் பண்ணிட்டு அப்படியே இருந்து நீங்க ஜாயின் பண்ணிட்டே இருங்க. எல்லாரும் ஒருத்தரா ஜாயின் பண்ணுங்க. ஓகே, யூ நோ நீட் டு லீவ். வடிகரிசி மாத்த ரெகுலரா ஜாயின் பண்றாங்க 3 மணிக்கு. அவங்க கண்டினியூவா இருப்பாங்க. எஸ்,
நீங்க ஜாயின் பண்ணிட்டு போன்ல மியூட் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தவங்க ஜபம் பண்றது வீட்டுல டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடாது. இல்ல தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? போனை மியூட்ல வச்சுட்டு நீங்க பாட்டு உங்க ஜபத்தை நீங்க பண்ணிட்டே போங்க. ஓகே, ரெகுலர் நாங்க பெங்களூர் இது போயிட்டு தான் பிறகு இப்படி வர்றது. இன்னைக்கு நம்மளே சாண்டி இதெல்லாம் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம குரூப் கம்மி கொடுவாங்க. எஸ், பக்தர்கள் கூட்டத்தோட செய்யும்போது சாண்டிங் பர்ஃபெக்ஷன் வருது. ஓகே, அது நம்ம பண்ற சாண்டிங் கிரேட்னஸ் கிடையாது. பக்தர்கள் கூட அசோசியேஷன்ல பண்ணும்போது இட் கோஸ் ஹை. ஸோ அதனால வந்து நீங்க கண்டிப்பா ஜாயின் பண்ணணும். ஆனா அந்த பக்தர்கள்லாம் நிறைய பேர் கோயில்ல சேவை பண்றவங்க தான். ஸோ இந்த ஏக்கநாம் சுமாதாஜி, சரவணம் பிரபுஜி, இவங்க எல்லாருமே டெம்பிள்ல போயிட்டு சேவை பண்றவங்க. ஓகே, ஸோ அதனால வந்து நம்ம எல்லாரும் டெம்பிள்ல போய் சேவை பண்றது மிக மிக குறைவு. அப்படி கொஞ்சம் அந்த அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இருக்கிறவங்களோட நம்ம அசோசியேஷன் வந்தாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்லி நமக்குமே அந்த பர்ஃபெக்ஷன் வரும். ஓகே, பேசிக்கலி நாம அட்டென்டிவ் சாண்டிங் பண்ணணும். அந்த 10th அஃபென்ஸை அவாய்ட் பண்றது. அந்த அட்டென்டிவ் சாண்டிங்க்கு நம்ம கண்டிப்பா பக்தர்கள் கூட்டத்தோட இருந்தா ஈஸியா பண்ண முடியும். யோசிங்க, யாரெல்லாம் 3 மணிக்கு மேல எழுந்து பண்றீங்களோ சும்மா இருந்து பண்றத நாளையில பண்றேன் மாதாஜி. சரி, நீங்க இதுக்காக எழாதீங்க. நீங்க எத்தனை மணிக்கு ரெகுலரா எழுவீங்க அத்தனை மணிக்குள்ள வந்து ஜாயின் ஆகும். சரிங்களா? 3ல இருந்து 4:30க்குள்ள நீங்க எனி டைம் ஜாயின் பண்ணுங்க. ரெகுலர் டைம் நீங்க எப்போ எழுவீங்களோ. டோன்ட் ஃபோர்ஸ் யுவர் செல்ஃப், பிகாஸ் ஹெல்த் ஆல்சோ இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம மங்களாரத்தி முடிஞ்ச பிறகு அங்கேயுமே அப்படியே சாண்டிங் அப்படியே கண்டினியூ பண்ணிடுங்க. ஓகே, மீதம் பை 6 o'clock you can complete all the chanting. 16 rounds முடிச்சிடும். அப்புறம் ஷார்ட் பாகவதத்துக்கு வரணுமே மாதாஜி. அதான் 5 வரைக்கும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் பாகம். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபிஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபிஜன வல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன ஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யமுனதீராவனச்சாரி, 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 ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே,
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Krishna Hare Hare Hare, Rama, Hare Hare Rama, Rama, Hare Rama Rama, Rama, Hare Rama Rama, Hare. Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Hare Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Rama, Hare Rama Rama, Hare Rama Hare. Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama, Hare Rama Rama, Rama, Hare Rama Rama, Hare. Hare Hare. Hare Krishna எல்லாருக்கும் ஓம் Hare நமோ Krishna பகவதே Mataji, Pranam வாசுதே Mataji. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Namo Bhagavate Bhagavate Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Om Namo Namo Bhagavate Bhagavate Vasudevaya. Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Om Namo Namo Bhagavate Bhagavate Vasudevaya. Vasudevaya. நாராயணம் நமஸ்கிருத்யாம் Narayanam Namaskritya Namaskritya நரம் செய்வா நரோத்தமம் Naram Naram Chaiva Chaivanam Narottamam Uttamam தேவிம் சரஸ்வதிம் வியாசம் Devi Devi Saraswati Saraswati Vyasam Vyasam ததோ ஜயாம் உதீரயேத் Tadu Tadhu Jayamudiraye Jayamudiraye அஷ்டபிராயேஷு ஆபத்ரேஷு Nashtaprayeshu Abhadreshu நித்யம் பாகவத சேவையாம் Nityam Nityam Bhagavata Bhagavatam Sevayam Sevayam பகவத்ய உத்தம ஸ்லோகே Bhagavatya Bhagavatra Uttama Uttama Sloke Sloke பக்தேர் பவதே நைஸ்திகே. Bhaktir Bhaktir Bhavati Bhavati Naistiki. Naistaki. So reading from Bhagavatam, 5th canto, 9th chapter, 11th 11 sloka. 11 நேத்து நான் யாரையோ படிக்க சொல்லியிருந்தேன், யாரெல்லாம் அது? மகாலட்சுமி மாதாஜி, வசந்தி மாதாஜி நினைக்கிறேன் இல்லையா? So yes, பத்மா மாதாஜி, if I'm right, all three. So பார்க்கலாம், நீ 4 ஸ்லோகம் பண்ற மாதிரி இருந்தா பிரேமா மாதாஜி கூட சேர்த்து 4, ஜெயந்தி மாதாஜிக்கு 4 கொடுக்குற மாதாஜி உங்களுக்கு. ஓகே, எனக்கு தெரியாது பின்னாடி இருக்கிற ஸ்லோகம் வந்து ஸ்மாலா இருந்தா we'll cover, சின்னதா இருந்தா கவர் பண்ணலாம், பெருசா இருந்தா we'll do this. Okay, thank you, Mother. Hare Krishna. Mother. Yes. ஜெய வசந்தி மாதாஜி, வனமாலி மாதாஜி வாசிங்க நீங்க. யதஹ தூ பரதஹாஹம் கர்ம வேதாந்த ஈகாமானஹ ஸ்வப்ராமிருபில் அபிகேதார கர்மாணி நிரூபிதஸ்தத் அபிகரோதி கிந்து ந சமம் விஷமம் நியூனம் அதிகமிதி வேதகணா விந்யாக பலிகரண குல்மாஷ்யாஸ் தாலிபூரி சாக்ஷி ஷாதினி அபி அம்ருதவத் ஹரதி. எஸ் வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பதம் 11. யதா து பரதாஹம் கர்ம வேதாந்த ஈகாமானஹ ஸ்வப்ராமிருபில் அபி கேதார கர்மாணி நிரூபிதஸ் தத் அபி கரோதி கிந்து ந சமம் விஷமம் நியூனம் அதிகம் இதி வேத
கனர்பின்யாக பலீகரண குல்மாஷஸ்தாலிபுரி ஷாதினி அபி அம்ருதவத் அப்யவஹரதி. யதா அப்பொழுது, தூ ஆனால், பரத பிறரிடமிருந்து ஆகாரம் உணவு, கர்ம தேவதை கூலிக்காக வேலை செய்தல், இஹமான தேடுதல், ஸ்வ பிராத்ருபி அபி அவரது மாற்றாந்தாய் புதல்வர்கள், கேதார கர்மணி வயல்களில் வேலை பார்த்து விவசாய பணிகளை சரி செய்வது, நிருபித ஈடுபட்டார், தத் அபி அச்சமயம் கூட, கரோதி அவர் வழக்கமாக செய்தல், கிந்து ஆனால், ந இல்லை, சமம் சமமாக, விஷமம் சமமற்ற, நியூனம் குறைவு, அதிகம் அதிகமாக, இது இவ்வாறு, வேத அவர் அறிந்தது, கன நொய் அரிசி, பின்யாக்க எண்ணெய், பின்னாக்கு, பலீகரண உமி, குல்மாஷ பூச்சி அரித்த தானியங்கள், ஸ்தலி புரீஷ ஆதனி பானையில் உள்ள கருகிய அரிசி போன்றவை, அபி கூட, அமிர்தவத் அமிர்தம் போன்று, அப்யவஹரதி வழக்கமாக உண்பார். மொழிபெயர்ப்பு. மானுட பரதர் உணவு ஒன்றிற்காக மட்டுமே உழைத்தார். அவரது மாற்றாந்தாய் மக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு வேலை வாங்கினர். ஆனால் வயல்வெளியில் எவ்வாறு வேலை பார்ப்பது என்பது அவருக்கு உண்மையில் தெரியாது. கழிவு மண்ணை எங்கே பரப்புவது, நிலத்தை மேடாக்குவது, பள்ளமாக்குவது அல்லது நிலத்தை எங்கே சமமாக்குவது என்பது பற்றியெல்லாம் அவர் ஒன்றும் அறியார். அவர் சகோதரர்கள் அவருக்கு நொய்யரிசி, எண்ணெய், பின்னாக்கு, புழுத்த அரிசி, பானையில் இருக்கும் கருகிய அரிசி, உமி போன்றவற்றை உண்பதற்கு கொடுத்தனர். ஆயினும் அவர் அவற்றையெல்லாம் அமிர்தம் போன்று மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். அவர் எந்த விரோதமும் இன்றி அனைத்தையும் மகிழ்ச்சியுடன் உண்டார். பொருளுரை. பரமஹம்சரின் நிலை பற்றி பகவத்கீதை 2.15 சமதுக்க சுகம் தீரம் சோ மிருத்தவாய கல்பத்தே என விளக்குகிறது. உலகில் இன்ப துன்பம் போன்ற அனைத்து இருமைகளுக்கும் சொரணையன்றி இருக்கும் ஒருவன் அமிர்தத்துவம் என்னும் நித்திய வாழ்க்கைக்கு தகுதி உடையவன் ஆவான். பரத மன்னர் உலகில் தனது வேலையை முடித்து விட வேண்டும் என்பதில் உறுதியுடன் இருந்தார். ஆகையினால் அவர் உலகின் இருமைகளை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படவில்லை. அவர் முற்றிலும் கிருஷ்ண உணர்வில் இருந்தார். நன்மை தீமை இன்ப துன்பங்கள் புறக்கணித்தார். சைத்தன்ய சரித்திராமிர்தத்தில் அஞ்சல் நிலை 4.172 பார்க்க. ஸ்வதே பத்ர ஞான சப மனோதர்மம் ஏ பால ஏ மந்த சப பிரம. பௌதிக உலகில் நன்மை தீமை என்பவை மனதின் கற்பனைகளாகும். ஆகையினால் இது தீது என்று கூறுவது தவறாகும். உலகில் இருமைகளான இது நன்று இது தீது என்று கருதுவது மன யூகமே என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக ஒருவன் இதனை பாவனை செய்தல் கூடாது. ஒருவன் சமநோக்கு என்னும் ஆன்மீக நிலையில் வீற்றிருத்தல் வேண்டும். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரேம மாதாஜி. கதாச்சித் கஷ்டித் விருஷல பரிபத்ர கால்யை புருஷ பசும் அலபதாபியத் பதப்ய காமஹ. வாசிக. கதாச்சித் கச்சித் விருஷல பதிர்பத்ர கால்யை புருஷ பசூம் ஆலாபதாபியத்ய காமக. அதன் பிறகு கதாச்சித் சில காலங்களுக்கு பின், கச்சித் சில வருஷத்தில், பதி பிறர் செல்வத்தை கொள்ளையடிக்கும் சூத்திரர்களில் தலைவன், காளியை பத்ரகாளி என்னும் தேவதைக்கு
புருஷ பசும் மனித வடிவில் இருக்கும் மிருகம் ஆலாபத பலியிடுவதற்காக ஆபத்திய காம ஒரு புதல்வனை வேண்டி. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அச்சமயம் சூத்திரர்களின் குடும்பத்தைச் சேர்ந்த கொள்ளை கூட்ட தலைவன் ஒருவன் ஒரு புதல்வனை பெற வேண்டி தான் வழிபடும் பத்ரகாளிக்கு மிருகத்தை விட மேலானதாக இல்லாத ஒரு மந்த மனிதனை பலி கொடுக்க வேண்டும் என்று விரும்பினான். பொருளுரை தாழ்ந்த பிரிவைச் சேர்ந்த சூத்திரர்கள் உலக இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்ள காளி தேவதைக்கு அல்லது பத்ரகாளி போன்ற தேவதைகளை வழிபடுகின்றனர். இதற்காக தங்கள் தேவதைக்கு நரபலியும் கொடுக்கின்றனர். அதற்காக அவர்கள் ஒரு மனிதனையோ அதாவது மனித வடிவத்தில் இருக்கும் ஒரு மிருகத்தினையோ பலிக்கு தேர்வு செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி அடுத்து வாசிங்கோ. தஸ்ய தைவ முக்தஸ்ய பசோஹ பதவீம் தத் அனுசாரஹ பரிதா வந்தோ நிசீத சமயே தமசாவ்ருதாயம் அனதிகத பசவ ஆக்ஸ்மிகேன விதினா கேதாரான் வீரசானேன மிருக வராஹாதிபயஹ சம்ரக்ஷமானாம் அங்கிரஹ பிரவரசூதம் அபஷ்யன். எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்மா மாதாஜி. தஸ்ய தைவ முக்தஸ்ய பசோஹ பதவிம் தத் அனுசாரஹ பரிதாவந்தோ நிசித சமயே தமசாவிருதாயாம் அனவிகித பசவ ஆகஸ்மினே விதினா கேதாரான் வீரசனேன மிருக வராகதிபயஹ சம்ரக்ஷமானம் அங்கீரக பிரவரசுதாம் அபஸ்யன். தஸ்ய கொள்ளையர்களின் தலைவன் உறுதியாக தெய்வ முக்தசிய ஒரு சந்தர்ப்பத்தில் தப்பி ஓடியதினால் பசோ மனித மிருகத்தின் பாதை தத் அனுசரா அவனது துணைவர்கள் பரிதாவந்த இங்கும் அங்கும் தேடிக்கொண்டு பிடிப்பதற்கு நடுநிசியில் நிசீத சமயே நடு இரவில் தமசா ஆவர்த்தியா இருளால் மூடப்பட்டு அனதிகத பசவக மனித மிருகத்தை பிடிக்காது ஆகஸ்மிகேன விதினா தெய்வத்தின் எதிர்பாராத விதியினால் கேத்தாரான் வயல்களில் வீர ஆசனேன ஒரு மேட்டில் அமர்ந்திருந்த மிருகவராக ஆதிப்யான் மான் காட்டுப்பன்றி போன்றவை சம்ரக்ஷமானா பாதுகாத்தல் அங்கீர பிரவர சுதம் அங்கீராவின் குலத்தில் வந்த அந்தனரின் புதல்வர்கள் அவசியன் அவர்கள் கண்டனர். ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு கொள்ளை கூட்ட தலைவன் ஒரு மனித மிருகத்தை பலி கொடுப்பதற்காக பிடித்து வைத்திருந்தான். ஆனால் அம்மனித மிருகம் தப்பி ஓடிவிட்டது. மனித மிருகத்தை தேடுமாறு தனது பணியாட்களுக்கு அவன் கட்டளையிட்டான். அவர்கள் நாலா திசைகளிலும் தேடியும் அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. தொடர்ந்து அவர்கள் இருள் மூடிய நடு இரவில் தேடிக்கொண்டே ஒரு வயல்வெளியை அடைந்தனர். அங்கே மான் காட்டுப்பன்றி வராமல் பயிர்களை பாதுகாப்பதற்காக ஒரு மேலான இடத்தில் அமர்ந்திருந்த அங்கீராவின் குடும்பத்தைச் சேர்ந்த தவ புதல்வனை மானுட பரதர் அவர்கள் கண்டனர். ஐயோ பாவம் மாதாஜி, அவரை புடிச்சிட்டு போறார். கண்டிப்பா. நெக்ஸ்ட் மகாலட்சுமி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. அதத ஏனம் அனவத்ய லக்ஷணம் அவம்ருஷ்ய பர்த்ரு கர்ம நிஷ்பத்திம் மன்யமான பத்வா ரசனயா சண்டிகா கிருஹம் உபனின்யுர் முத விகசித வதனாக. எஸ் வாசி. மகாலட்சுமி மாதாஜி இல்லைங்களா? அவங்க இல்லைன்னா வாசிக்க மாட்டாங்க. இல்லைன்னா ஜெயந்தி மாதாஜி வாசிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நீங்க வாசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
Yes, sir. பதம் 14 அததாயேனம் அனவத்ய லக்ஷணம் அவம்ருஷ்ய பர்த்ருகர்ம நிஸ்பத்திம் மன்யமான பத்வா ரசனயா சண்டிகா கிரகம் உபநின்யூர் முதா விகாசித வதானக அதன் பின்னர் அவர்கள் கொள்ளையர்கள் ஏனம் இந்த ஜட பரத அவத்யா லக்ஷணம் ஒரு மந்த மிருகத்தை போன்றிருந்தார். ஏனென்றால் காளை மாட்டினை போன்ற பருத்த உடல் மற்றும் செவிட்டு ஊமையாகவும் இருந்ததினால் அவம் ருஷ்ய அங்கீகரித்து பர்த்ரு கர்ம நிஷ்பத்தி தங்களின் தலைவனின் வேலைக்கு பொருத்தமான மன்யமான புரிந்து கொண்டு பத்வா நன்றாக கயிற்றினார் பிணைத்து ரசனயா கயிற்றினால் சண்டிகா கிரகம் காளிதேவியின் ஆலயத்திற்கு உபன்யூ கொணர்ந்தனர். முதா மிக்க மகிழ்ச்சியுடன் விகசிதா வதனா மலர்ந்த முகத்துடன். மொழிபெயர்ப்பு கொள்ளையர்கள் மானுடம் பரதனிடம் மனித மிருகத்தனின் அனைத்து குணங்களும் இருப்பதாக கருதினர். எனவே பலி கொடுப்பதற்கு இவரே சரியான தகுதியுடையவர் என்று அவர்கள் தீர்மானித்தனர். அவர்கள் முகம் மகிழ்ச்சியினால் மலர்ந்தது. அவரை ஒரு கயிற்றினால் கட்டி காளிதேவியின் கோயிலுக்கு கொணர்ந்தனர். பொருளுரை இந்தியாவின் சில பகுதிகளில் மிருகத்தனை போன்ற மனிதர்கள் இன்னும் கூட காளிதேவிக்கு பலி கொடுக்கப்படுகின்றனர். ஆயினும் சூத்திரர்கள் மற்றும் கொள்ளையர்களால் மட்டுமே இப்பலி கொடுக்கப்படுகிறது. பணக்காரர்களை கொள்ளையிடுவது அவர்கள் தொழில். அந்த தொழிலில் வெற்றி பெறுவதற்காக மிருகத்தனை போன்ற மனிதர்களை காளிக்கு முன்னர் பலியிடுகின்றனர். அவர்கள் ஒரு புத்திமானை பலி கொடுப்பதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பரத மன்னர் ஓர் அந்தணனின் உடலில் செவிடராகவும் ஊமையாகவும் தோன்றிய போதிலும் உலகிலேயே அவர் அதிபுத்திசாலியாக திகழ்ந்தார். இருந்தும் அவர் முழுமுதற் கடவுளெடுத்து முற்றும் சரணடைந்து விட்டதால் எந்த விதமான எதிர்ப்பும் காட்டாது காளிதேவிக்கு பலி கொடுப்பதற்கு கொண்டு வரப்பட்ட போதும் அந்நிலையிலேயே இருந்தார். முந்தைய ஸ்லோகத்தில் அவர் மிக்க பலசாலி என்று கண்டோம். எனவே அவர் நினைத்தால் தன்னை கயிற்றால் பிணைப்பதை தடுத்திருக்க முடியும். ஆயினும் அவர் எதுவும் செய்யவில்லை. அவர் தனது பாதுகாப்பிற்காக முழுமுதற் கடவுளை மட்டுமே நம்பி இருந்தார். சில பக்தி வினோத தாகூர் பரமபுருஷ பகவானிடம் பின்வருமாறு சரணடைய வேண்டும் என்று கூறுகிறார். மராபி நாகாபி யோ ஈச்சா தோகாரா நித்ய தாசா பிரதி டுயா அதிகாரா. எந்த பகவானோ நான் இப்போது உம்மை சரணடைந்திருக்கின்றேன். நாம் உமது நித்திய ஊழியர். நீர் விரும்பினால் என்னை கொல்லலாம் அல்லது காக்கலாம். எப்படியாயினும் நான் முற்றிலும் உம்மை சார்ந்துள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எவ்வளவு அழகா. ஓகே, 15 நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு புஷ்ப மாதாஜி கலவதி மாதாஜி படிக்கட்டும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதகாந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे பரமானந்த மாதவம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். ஒரு சின்ன பாடல ரிலாக்ஸ். சின்ன பாடலை பாடிட்டு செஷனுக்குள்ள போகலாம். जीव जागो गौरा चांद बोले कोटा नेत्र जावो माया पिचासी रकोले
நீங்க எல்லாரும் பாடுங்க. ரெண்டாவது முறை பாடும்போது நீங்க பாடுங்க. जीव जागो जीव जागो गौरा चांद बोले कोटा निद्र जाओ माया पिशाचिर कोले भजी को भूलिया ये ஜீவ ஜாகு கௌர சந்த் எல்லாரும் பாடுறது எல்லாரும் நீங்க गौर ஆரம்பிச்சாங்க. चंद बोले कोटा निद्र जाओ माया सिर कोले भजी पो बोलिया हे शे संसारा बितारे भूलिया रोहिले तुम्ही हावी त्यार बारे பாடுங்க எல்லாரும். बलि भजी पो बोलिया हे संसार बितारे भूलिया रोहिले तुमी हमें दरबारे तुम्हारे लोईते आमी होईनु अवतारा आमी बिना बंधु हरा केयाचे तुम्हारा तुम्हारे लोईते होईनु अवतारा आमी बिना बंधु हरा केयाचे तुम्हारा येण्याची औषधी माया नशिबारो लागी हरी नाम महामंत्रा लावो तुम्ही नामागी पाडून औषधी माया नसीबारो लागी हरि नाम महामंत्रा भगति विनोदा दे प्रभु चराने परिया से हरि नामा मंत्रा लोई लो मगिया अबे स्लो चरणे परिया हरि लोइलो मगिया जीव जागो जीव जागो गौरा चांद बोले कोटा निद्र जाओ माया पिशाचिर कोले जीव जागो गौर चंद बोले कोटा निद्र जाओ माया पिशाचिर कोले हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे
ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போ மாதாஜி ஒரு சின்ன விஷயம். நேத்து நாங்க ஒரு பஜன் போயிருந்தோம் மாதாஜி. அப்போ ஒரு தாத்தா வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை அதுக்கு ஒரு சின்ன கேர்ள் டான்ஸ் ஆடினா மாதாஜி. ஒரு 4 years கூட இருக்காது. அத பார்க்கும் பொழுது இன்னும் நம்மளுடைய ஹிந்துசம் இருக்கு, சனாதனம் இருக்குங்கிறது அவ்வளவு நல்லா ஜதி பிடிச்சி ஆடினா மாதாஜி. கிரேட். திருப்பி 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 அந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் மட்டும்தான் அந்த தாத்தா சொன்னார். ஸோ நீங்களும் அந்த மாதிரி பஜன்ஸ்ல கலந்துக்கணும். ஓகே, இன்னும் அது உயிரோட இருக்குங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் மாதாஜி. தேங்க்யூ ஃபார் ஷேரிங். ஓகே, யதாதோ வரதஹாஹம் கர்ம வேதந்த ஈகமானஹ ஸ்வாப்ராமுபில் அபிகுஹேதார கர்மாணி நிரூபிதஸ்தத் அபிகரோதி கிந்து ந சமம் விஷமம் நியூயம் அதிகம் இதி வேதகன விந்யாக பலிகரண குல்மாஷஸ் தாலிபூரி ஷாதினி அபி அமிர்தவத் அப்யவஹரதி. ஸோ இப்போ ஜடபாரதர் கதை இது இல்லையா? ஜடபாரதர் என்ன பண்றார்? தந்தையும் தாயும் சென்று விட்டார்கள். இப்போ அவருடன் வந்து ஒரு பெண், அதாவது பெண் பிள்ளையும் இருந்தது இல்லையா? அதாவது தங்கையும் இருந்தார்கள். ஸோ இப்படி இவங்க 2 பேருடைய கஸ்டடி யார்கிட்ட இருக்கு? அந்த 9 சகோதரர்கள்கிட்ட இருக்கு. ஆனா இவருடைய நேச்சர் எப்படி இருக்கு? அவர் வந்து வெளிப்புற தோற்றத்துல ஒரு பித்து பிடித்தவர் போல செயல்படுறார் இல்லையா? உள்ளுக்குள்ள வந்து அவர் வந்து ஒரு கருணை உள்ளம் மற்றும் வந்து அவருடைய பக்தி இதெல்லாம் தான் மேன்மையா உள்ளுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய அவர் அதை ஒரு பொழுதும் யாருக்குமே காட்டவே இல்லை. ஆனா வெளிப்புற தோற்றத்துல ஒரு பைத்தியக்காரனை போல இருந்தார். சரியாக குளிக்காம இல்லையா? சரியான சாப்பாடு சாப்பிடாம இவருடைய திடகாத்திரமான உடலை கண்டு அவருடைய தமையன்கள் என்ன பண்ணாங்க? நிலத்துல வந்து அதாவது நிலத்துல கூடிய பயிரை பாதுகாக்கிறது, இந்த மாதிரி நிலத்துல வந்து பயிர் செய்யக்கூடியது எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த வேலையும் கூட அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணல இல்லையா? அதையுமே அவர் வந்து நிராகரிக்கவில்லை. அத்தகைய செயலிலே அவர் ஈடுபட்டார். அதனால அவருக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்க? கொஞ்சமா நொய், கொஞ்சமா வந்து பழைய அரிசி இல்லையா? கொஞ்சமா எண்ணெய், புண்ணாக்கு எதுக்கு தேவைப்படும் எனக்கு தெரியல. புண்ணாக்கு ஜென்ரலி நம்ம கிரவுண்ட் இது பண்ணும் பொழுது கிரவுண்ட்நட்டும் சரி எள்ளும் சரி பண்ணும்போது கொஞ்சமா அந்த ஃப்ரெஷ் டைம்ல அந்த பவுடர் கொஞ்சம் எடுத்துக்கும் இல்லையா? ஃபார் சம் பொரியல் எல்லாம் போட்டால் நல்லா டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. எள்ளு பொடி அப்புறமா வந்து அந்த வேர்க்கடலை இதுக்கு வந்து கலந்தா நல்லா இருக்கும் அப்படின்வாங்க. ஆனா அதை தவிர்த்து புண்ணாக்குல வேற எந்த விஷயமும் கிடையாது. இட் ஹாஸ் குட் ஸ்ட்ரென்த் ஃபார் த அனிமல்ஸ், அதாவது பால் அதுல இருந்து தான் வருது இல்லையா? எஸ். ஸோ ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இவருக்கு கொடுத்து அவங்க வந்து எப்பவுமே அவங்க அதாவது ரொம்ப ஒரு சர்வெண்டா வந்து ட்ரீட் பண்ணி அவங்க வந்து செயல்பட்டாங்க. ஆனா அதெல்லாம் பெருசா யாரு ஜடபாரதர் வந்துமே கண்டுக்கவே இல்லை. நமக்கெல்லாம் இந்த ஈகோ என்பது கண்டிப்பா உண்டு இல்லையா? ஸோ நம்மளை யாராவது இல்ட்ரீட் பண்ணிட்டாங்கன்னா, ஆனா வெளிப்புற தோற்றத்துல எனக்கு ஈகோவே இல்லப்பா, நான் எல்லாரும் ஒன்னாதான் இருக்கேன், எல்லாருமே ஒன்னாதான் பாக்குறேன்னு நம்ம தோணும். ஆனா சில சமயங்கள்ல வந்து நம்ம ஒரு விஷயத்துல வந்து ஈகோ எடுத்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டு விடுகிறோம். ஏன்னா இந்த அகங்காரம் என்ன பண்பு வந்து நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்று. அதை நாம கண்டிப்பா தவிர்த்து விட வேண்டும் இல்லையா? இல்லை என்றால் நம்ம வந்து இப்போ ஜடபாரதனுடைய செயலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? அவருடைய தமையன்மார்களுடைய நிலத்துல வந்து அவர் வந்து உழுது இல்லையா? அங்கே பயிரை வந்து பாதுகாக்கிறது, அந்த அத்தகைய செயலில் அவர் வந்து ஈடுபட்டிருந்தார். ஸோ இங்கே அதற்கு பிரதி உபகாரமா அவங்க என்ன கொடுத்தாங்க? உணவு கூட வந்து மினிமம் தான், அதுவுமே பழசு இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா இவர் வந்து யூஸ்லெஸ் கேரக்டர் அப்படிங்கிற அந்த ஒரு இம்ப்ரெஷனோட. ஸோ இந்த காலகட்டத்திலையுமே இது உண்டு. இந்த காலகட்டத்திலேயே வந்து கணவன் மனைவி இருவருமே சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிப்பட்ட சுச்சுவேஷன். ஏன்னா நம்முடைய தேவைகளுடைய அளவு வந்து நம்ம வந்து அதிகரித்து விட்டோம். அதே ஓட்டு வீட்டுல தான் நம்ம வாழ்ந்தோம். அதே ஒரு சிங்கிள் மெத்த வீட்டுல, சிங்கிள் ஃப்ளோர் மெத்த வீட்டுல தான் வாழ்ந்தோம் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு அதாவது பாத்திரங்கள்ல தான் நம்ம சமைத்து சாப்பிட்டோம் இல்லையா? இதெல்லாமே வந்து ஒரு காலகட்டத்துல அதெல்லாம் நிம்மதியா தான் இருந்தது. ஆனா நாம இப்ப நம்ம மனசை வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட்னு சொல்லிட்டு பெருசா ஏத்திக்கிட்டு நம்ம என்ன பண்றோம்? 8 மணி நேரம் 9 மணி நேரம் உழைக்கிறத வந்து 12 மணி நேரம் 16 மணி நேரம் கூட உழைக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆகுதுனாக்கா நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நமக்கு வருது. ஆனா அதை கொண்டு நாம் திருப்திப்படுறோமா?
அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா இந்த இடத்துல ஜடபாரதர் அந்த பழைய உணவுக்குமே அவர் திருப்தி கொள்கிறார். அவர் ஒரு பொழுதுமே வந்து தன்னுடைய தமையன்கள் வந்து தன்னை வந்து முறையற்ற முறையில் நடத்துகிறார்கள் என்ற அந்த உணர்வு என்பது இருக்குல்ல அவருக்கு. இதெல்லாம் இந்த புறப்பட்டுல இருந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவரது மாற்றாந்தாய் மக்கள் இதனை எப்பவுமே நாம ஒரு நாட் அ வேல்யூபிள் பர்சன் அப்படின்னா அடுத்தவங்க முன்னாடி நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர் இல்லை, இனிமே இந்த நபரால எந்த பிரயோஜனம் இல்லை இல்லையா? அப்படிலாம் வந்து ஒருத்தருக்கு தெரிய வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடுவாங்க இல்லையா? கண்டிப்பா அவங்கள வந்து எவ்வளவு தூரத்துக்கு வேணாலும் உபயோகப்படுத்தி அவங்கள வந்து வெளியேற்றிடுவாங்க. ஸோ இதுதான் மனிதனுடைய இயல்பு இந்த காலகட்டங்கள்ல. ஓகே, இது வந்து விதிவிலக்கே கிடையாது. ஆனால் ஒருத்தருடைய உணர்வு எப்படி இருக்கணும்னா தூய்மையானதாக இருக்கணும். அடுத்தவங்களை வந்து நம்மள போல பாவிக்கக்கூடிய அந்த மனசு இருக்கணும். ஆனா இது எல்லாமே கிருஷ்ண உணர்வு வந்த பிறகுதான் அந்த பாவமே வந்து. அதுக்கு முன்னாடி கண்டிப்பா யாருக்குமே இருந்திருக்காது. ஆனா அப்படி இருந்திருந்தாங்கன்னா ரியலி அவங்களுக்கு நான் கண்டிப்பா நமஸ்காரங்களை கண்டிப்பா தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து என்ன ஆகும்னா அந்த பக்குவமற்ற இந்த மனசு வந்து நிறையவே வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அப்ப அதற்கேற்றவாறு என்ன பண்ணுவாங்க, நம்ம அடுத்தவங்களை வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து கொடுக்காம இல்லையா, இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே நாம கண்டிப்பா செய்வோம். ஸோ இங்கே ஜடபாரதரும் அவ்வாறே வந்து உபயோகப்படுத்தப்படுகிறார். ஸோ அந்த 9 சகோதரர்களினால் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பார்க்கிறோம். ஸோ அதுக்கு அவர் அதெல்லாம் பற்றி ஆயினும் அவற்றையெல்லாம் அவர் எப்படி எடுத்துட்டார்? அமிர்தம் போன்று, இதுவே அமிர்தம் என்று எடுத்துட்டார். பழைய சாப்பாடையே வந்து அப்படின்னா அவருடைய உடல் தளம் எங்க இருக்கணும், மனதளம் எங்க இருக்கணும் இல்லையா, ஞானதளம் எங்க இருக்கணும். ஸோ இதெல்லாம் அவர் பக்தியில நிலை பெற்றதால இது எல்லாமே பக்தி தளத்துல இருக்கு இல்லையா? அது ரஜோ குணத்திலேயோ இல்ல தமஸ் குணத்திலேயோ இல்ல வந்து சத்துவத்திலேயோ, வெறும் சத்துவத்திலேயோ அப்படி கிடையாது. இது குணாதிசயம் அடிப்படையில. ஸோ மேலும் வந்து இந்த டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் படிச்சிருக்கோம் இல்லையா? அன்னமயா, பிராணமயா இல்லையா, விஜயானமயா, ஞானமயா, விஜயானமயா, அடுத்து ஆனந்தமயா, இதெல்லாம் படிச்சிருக்கோம். அவருடைய மனது ஆனந்தமயால இருந்திருக்கு. இந்த கீழே இருக்கக்கூடிய மிச்சம் எல்லாமே வந்து 3 குணங்களோட சம்பந்தப்பட்டு செயல்படக்கூடிய ஒன்று. ஒருத்தர் 3 குணங்களை வென்றால் இந்த 4ஐயுமே வெல்ல முடியும். உடல் தளத்தை வெல்ல முடியும். ஓகே, அடுத்து மனதளத்தை வெல்ல முடியும். அடுத்து மனதளத்திலே வந்து புலன்களுமே அடக்கம் தான். அடுத்து வந்து புத்தி தளம், அதாவது நாலேஜ் இல்லையா? அது நாலேஜ் இருந்ததுனால தான் அவங்க அதை உணர முடிஞ்சது. நாலேஜ் இல்லைன்னா அவங்களால கண்டிப்பா உணர முடியாது. ஸோ இப்படி இந்த மாதிரி நம்ம வந்து பேரானந்தமயம், அதாவது சச்சிதானந்தமய நிலையில போய் நம்ம கண்டிப்பா இருக்கணும். ஸோ அதுதான் ஜடபாரதம் இருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ கரண்டா ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறது என்னது? மோட்ச பிராப்தியை பெற்ற முமுட்சுவாக இருக்கிறார் என்ற அர்த்தம். அவர் எந்தவித விரோதமும் இன்றி அனைத்தை மகிழ்ச்சியுடனே உண்டார். அப்படிமோ அதாவது அவரை வந்து நல்ல விதத்துல வந்து அவரை அவங்க வந்து ஏத்துக்கலனாலும் ஏதோ ஒரு விதத்துல வந்து அங்க இருக்கின்றார் இல்லையா? அவர் அவங்களோட தன்னால் முடிஞ்ச சேவைகள் இதெல்லாமே அவர்கள் சொன்ன பிறகு செயல்பட்டு, ஸோ உணவு அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதையே வாங்கி உண்டு அவர் காலத்தை வந்து கழிக்கிறார். ஸோ பரமஹம்சரி நிலை பற்றி பகவத்கீதை சொல்றது இல்லையா? 2.50 சமதுக்க சுகம் தீரம் சோ மிருத்யுவாய கல்பதே இல்லையா? உலகின் இன்ப துன்பம் போன்ற அனைத்து இருமைகளுக்கும், அதாவது சொரணையின்றி, சொரணையற்று அப்படின்னாக்கா கான்சியன்ஸ் இல்லாம இல்லையா? ஸோ இல்லாமல் உணர்வு பூர்வமாக அவர்கள் செயல்படாமல் இருக்கும் ஒருவன் அமிர்தம் என்னும் நித்திய வாழ்க்கைக்கு தகுதியுடையவரார்கள். அதாவது இருமைகளுக்கு வந்து அவர் வந்து ஆட்கொள்ளப்படாமல் என்ற அர்த்தம். சொரணையற்றுனா உணர்வற்றுன்னா. ஓகே, சொரணன்னா அவங்களுக்கு கொஞ்சமாவது சொரணை இருக்காப்பான்னு சொல்லி திட்டுவாங்க இல்லையா? அப்படின்னா உண்மையான இது வந்து நம்ம பௌதிகத்துல இருந்து பார்க்கும் பொழுது அப்படி கூடவா அந்த சூக்ஷ்மமா அவனால யோசிக்க முடியாது இல்லையா? இப்படியா வெட்ட வெளிச்சமா இப்படி இருப்பாங்க அப்படிலாம் நம்ம பேசுவோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து சொரணையற்று இருக்கும் ஒருவனுக்கு ஒப்பிடப்படுது. ஒருவன் அமிர்தத்துவம் என்னும் நித்திய வாழ்க்கைக்கு தகுதியுடன் ஆகிறான். ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நித்திய வாழ்க்கைக்கு அப்படின்னா எப்பொழுதுமே இருக்கக்கூடிய வாழ்க்கை எது? இந்த ஜீவாத்மாவுக்கு. இந்த ஜீவாத்மா எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனா அவன் வந்து கீழ் உலகத்திற்கு சென்றால் வந்து மீண்டும் வந்து மேல் உலகத்துக்கு வர்றது என்பது சாத்தியக்கூறு அல்ல. அதனால இது இந்த இந்த உணர்வுக்கு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அமிர்தத்துவம் என்னும் நித்திய வாழ்வைக்கு தகுதியுடன் ஆகிறான். ஓகே, அப்படின்னா
சகிப்புத்தன்மை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம், இதெல்லாம் வந்து எடுத்துரைக்கப்படும். அதெல்லாமே உள்ளடக்கமானதா இது. பரத மன்னர் உலகில் தனது வேலை முடித்து விட வேண்டும். அவருடைய குறிக்கோள் எல்லாம் இறைவனுடைய திருவடிகள்ல ஒரு தூசியாக ஆகிவிடும் இல்லையா? அது ஒண்ணுதான் அவருடைய குறிக்கோள். அதற்காக அவர் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அந்த பக்தியிலே வந்து இருக்கிறார் ஆக்சுவலி. ஸோ ஆகையினால் அவர் உலகின் இருமைகளை பற்றி எல்லாம் ஒன்றும் கவலைப்படவே இல்லை. ஸோ இங்க என்ன நடக்கிறதோ அதை பத்தி அவர் வந்து கவலைப்படல. ஆனா அதுதான் அவர் வந்து டார்கெட்டா வச்சிருக்காரு. ஸோ அவர் முற்றிலும் கிருஷ்ண உணர்வில் இருந்தார். யாரு? ஜடபாரதர். நன்மை தீமை இன்ப துன்பங்களை புறக்கணித்தார். நன்மைக்காக அவர் வந்து ஆனந்தம் கொள்வதோ இல்லை வந்து தீமைக்காக துவண்டு போவதோ அத்தகைய ஒரு நிலை வந்து அவரிடத்துல கிடையாது. இரண்டையுமே ஒன்றாக பாவிக்கக்கூடிய அத்தகைய ஒரு மனோபாவத்தை கொண்டிருந்தார். दैवदे पत्र स्नान सब मनो धर्मम ஏய பாலே ஏ மந்த சப பிரம. பௌதிக உலகில் நன்மை தீமை என்பது மனதின் கற்பனைகளாம். 100%. இப்போ ஒரு விஷயத்த வந்து 2 பேர் மத்தியில ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுல வந்து நமக்கு என்ன லாபம், அடுத்தவங்களுக்கு என்ன பாதிப்புன்னு பாக்குறது இட்ஸ் a குட் திங். ஆனா நமக்கு மட்டுமே என்ன லாபம்னு பாக்குறோம் பாருங்க, அது கர்மகாண்டா, அது மிக தவறு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம இந்த பௌதிக நன்மை என்னன்னு செக்ரிகேட் பண்ணுவோம், தீமை என்னன்னு வேறுபடுத்தி பார்ப்போம். ஆனா ஸ்திர புத்தி இருக்கிறவங்க வந்து அதை வந்து செக்ரிகேட் பண்ண மாட்டாங்க. ஓகே, பௌதிக உலகில் அதாவது இது வேறு அது வேறுன்னு அதை வச்சுட்டு அதன் அடிப்படையில தான் நாம் செயல்படணுன்ற அந்த ஆங்கிள் எல்லாம் இருக்காது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தூய பக்தி தொண்டு, அதுலதான் அவங்க செயல்படுவாங்க. பௌதிக உலகில் நன்மை தீமை என்பவை மனதின் கற்பனைகள் தான். ஏன்னா நம்ம ஒரு சூழ்நிலை, இப்ப நான் அது அசம்பாவிதமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் என்னுடைய கணவர் அதே மாதிரி வந்து அசம்பாவிதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எங்கேயுமே வந்து ஃபோர்ஸ் கிடையாது. அந்த மாதிரி ஓகே, இட் கான் பி ஃபோர்ஸ்ட். ஒருத்தருடைய டிசிஷன் வந்து ஒவ்வொரு மாதிரி தான். ஸோ அப்படி இந்த இடத்துல எனக்கு நன்மையாக தெரியறது உங்களுக்கு தீமையாக தெரியலாம், உங்களுக்கு தீமையாக தெரியறது எனக்கு நன்மையாக தெரியலாம். ஸோ இட் இஸ் ஆப்வியஸ்லி வேறுபட்ட நிலைகள். இது தீது என்று கூறுவது தவறாகும். ஸோ அதனால தூங்கிட்டு இருக்கிறவளை வந்து நம்ம எழுப்பிடலாம். ஆனால் தூங்கிட்டே இருக்கிறவளை வந்து நம்ம வந்து என்ன சொன்னாலும், மேலும் வந்து அலர்ட்டா தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறவங்கள நம்மளால எழுப்பவே முடியாது இல்லையா? ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அதுபோல இந்த அஜ்ஞானத்தினாலதான் இதெல்லாம் மெயின் இல்லையா? ஸோ எது நன்மை எது தீமை என்பது தெரியாம இருக்கக்கூடியது ஒண்ணு. 2வது வந்து இந்த இந்த அதாவது ஜடபாரதருடைய அந்த குவாலிட்டிஸ்ல இருந்து நம்ம பார்க்கும் பொழுது அவர் எதையுமே நன்மை தீமை அப்படிங்கிற அந்த பாவனையிலே எடுத்துட்டு போகவே இல்லை இல்லையா? அது எல்லாமே வந்து நம்ம மனசால நாம அதை அனலைஸ் பண்றது, அவ்வளவுதான். ஸோ உலகின் இருமைகளான இது நன்று இது தீது என்று கருதுவது மனயூகமே என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப அடிச்சு சொல்றார். சில சமயத்தை சொல்லும், நான் அதை எழுதியிருந்தா எனக்கு இவ்வளவு மார்க் வந்திருக்கும் இல்லையா, நான் அதை செஞ்சிருந்தா என்னைய மாதிரி பர்ஃபெக்டா யாரும் செய்திருக்க மாட்டாங்க. இப்ப செய்துட்டு போனவங்களையுமே நாம் வந்து திருப்தியாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இல்லையா? அது போல நன்மை தீமை என்பது அவங்கவுங்களுடைய செயல்களை பொறுத்து நிகழக்கூடிய ஒன்றுதான். ஆனா இந்த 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 ஸ்லோகத்துல இருந்து நாம் இதை வாசிக்கும் பொழுது ஜடபாரதருடைய குவாலிட்டிஸை வந்து நம்ம பார்க்கிறோம். ஓகே, அவர் எவ்வளவு ஸ்திரத்தன்மை வந்து மேற்கொள்ளணும்ன்ற பிரயத்னத்தை வந்து ரொம்ப அழகா செய்றார். அதற்காக ஒருவன் இதனை பாவனை செய்திருக்கூடாது, நடிக்கக்கூடாது இல்லை. இதே மாதிரி நான் இருப்பேன்ற பாவனை எல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது. ஒருவன் சமநோக்கு என்னும் ஆன்மீக நிலையில் வந்து வீற்றிருத்தல் வேண்டும். எஸ். ஸோ ஆன்மீக தளத்துல வந்து எஸ் நான் ஒரு 50% 60% இப்போ அட்ஜஸ்டட் இல்லையா, நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஒரு நிலையில வந்து பார்க்கும்பொழுது 40% நான் வந்து மேலும் மேலே போகணும் இல்லையா? அதற்கான முயற்சியை வந்து நான் வந்து கண்டிப்பா செயல்படணும். அதுவுமே பகவானே எனக்கு நீங்களே வந்து வழிகாட்டுங்கன்னு சொல்லிட்டு மனதளவுல அந்த பிரேயர்ஸ், மேலும் குருவுக்கு வந்து பிரேயர்ஸ், இப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வித்யாவினேசம் பண்ணி அதுதான் நம்ம ஞாபகம் பண்ணிக்கணும். ஓகே, அத கதாச்சித் கஷ்டித் விருஷல பதிர் பத்திர கால்யாய் புருஷ பசும் அலபதாபியத காமஹ. அச்சமயம் அந்த இடத்துல இப்ப இந்த 12வது ஸ்லோகத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கொள்ளையர்கள் 12ல இருந்து 16. ஸோ அவங்க வந்து எங்க திருட்டுக்கு போனாலும் அந்த திருட்டு வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும். பாருங்க, திருட்டிலே இந்த மாதிரி
திருடுறதே தப்பு இல்லையா? ஆனாலும் அதுவுமே வந்து திருடுறதே சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக ஸோ சில மந்திரங்கள் உண்டு இல்லையா? அதாவது பழைய காலத்துல வந்து சொல்லப்பட்டது. ஸோ அதை வந்து இவங்க கேட்டறிந்து மேலும் வந்து அதை வந்து ரிசைட் பண்ணணும் இல்லையா? அதை வந்து சொல்லணும். ஸோ அந்த செயலை என்ன செய்தா அவங்க வந்து இந்த வெற்றி கொள்ள முடியும் கொள்ளை அப்படின்றது வந்து பலி. ஸோ பலி கொடுத்தா அவங்களுடைய நம்பிக்கை. ஸோ மிருக பலியை காட்டிலும் மனிதனை பலி கொடுத்தா இன்னும் வந்து விசேஷம் அப்படிங்கிறது வந்து அதுவுமே அவங்களுடைய கற்பனையோ இல்லை வந்து அவங்க வழி வழியா பண்ணிட்டு வந்ததையோ அவங்க எடுத்துட்டு போவாங்க. ஆனா உண்மையிலே ஒரு ஜீவனை வதைப்பதற்கு நமக்கு எந்த அதிகாரமுமே கிடையாது. இப்ப நமக்கு யாராவது ஒருத்தர் மனதளவில் துன்பம் வந்தாலே நம்ம அவங்கள வந்து 10 நாள் நினைப்போம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஒவ்வொரு ஜீவனுமே இங்க வாழ்வதற்கான உரிமை என்பது உண்டு. நாம் அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது. அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டது. ஓகே. அச்சமயம் சூத்திரர்களின் குடும்பத்தை சேர்ந்த கொள்ளை கூட்ட தலைவன் ஒருவன் ஒரு புதல்வனை பெற வேண்டி அவனுக்கு வந்து வரம் வேண்டும் இல்லையா? வரம் வேண்டி ஒரு பிள்ளை வரம் வேண்டி அவன் அங்கே வந்திருக்கான். ஸோ தான் வழிபடும் பத்ரகாளிக்கு வந்து என்ன பண்றான், மிருகத்தை விட மேலானவனாக இல்லாத, அதாவது மிருகமே அஜ்ஞானம் தான் இல்லையா? ஸோ அனிமல்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அஜ்ஞானம். ஸோ அந்த அஜ்ஞானத்தில் இருக்கக்கூடியவங்களை காட்டிலும் இவருடைய லெவல் வந்து இன்னும் மோசமான இழிவான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து நம்ம இந்த ஒரு மந்த மனிதனை பலி கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார்கள் ஆக்சுவலி. ஓகே. ஸோ அந்த தலைவன் வந்து விரும்பினான். தாழ்ந்த பிரிவை சேர்ந்த சூத்திரர்கள் உலக இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்ள காளி தேவி அல்லது பத்ரகாளி போன்ற தேவதைகளை வழிபடுகின்றனர். ஸோ இப்ப இதுல நமக்கு என்ன தெரியுது, அஜ்ஞானத்தில் இருக்கக்கூடிய அந்த அதாவது தாழ்ந்த பிரிவை சேர்ந்த சூத்திரர்கள் இல்லையா, மற்றும் ஒரு இச்சையை வந்து அடைவதற்காக இல்லை நிறைவேற்றிக் கொள்வதற்காக காளி தேவியுடைய பூஜை வந்து செய்யறாங்க. அதுக்குமே வந்து என்ன பண்றாங்க, இன்ஸ்டெட் ஆஃப் அதாவது ஒரு மனிதனை ஒரு விலங்கை பலியிடுறதுக்கு பதிலாக ஒரு மனிதனை பலியிடணும் விட்டா இன்னும் ஃபாஸ்டா, அதாவது நிறைய காலகட்டங்கள் வந்து நாம் இந்த மாதிரி வாழ முடியுன்றது அவர்களுடைய நம்பிக்கை. ஸோ தாழ்ந்த பிரிவை சேர்ந்த சூத்திரர்கள் உலக இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்ள காளி தேவதை அல்லது பத்ரகாளி போன்ற தேவதைகளை வந்து வழிபடுகின்றனர் இல்லையா? நம்மளுடைய இச்சைகள், இந்த பௌதிக இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக. மேலும் இதற்காக தங்கள் தேவைக்கு நரபலி கொடுக்கின்றனர். ஸோ அதாவது விலங்கை கொல்லுவதை காட்டிலும் மனிதர்களை கொல்லுவது என்பது, அதாவது அதனால வரக்கூடிய லாபம் ஜாஸ்தி என்றது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டது. ஆனா இருக்கும் அதாவது மனித வடிவில் இருக்கும் ஒரு மிருகத்தினை அதாவது பலிக்கு தேர்வு செய்கின்றனர். ஸோ ரொம்ப அஜ்ஞானமா இருக்கிறவங்க அப்படிப்பட்டவங்களை பத்தி அவங்கள வந்து பலி கொடுக்கறதுக்கு தயாராகிறாங்க. தஷ்யா தெய்வ முக்தஷ்ய பசோஹ பதவிம் தத்ர அனுசாரஹ பரிதாவந்தோ நிஷீத சமயே தமாஸ்மிருதயாம் அனித கதஹ பசவ ஆக்ஷ்மினே விதினா கேதாரான் விராஸ் சேனனே மிருக வராஹியாதி பயஹ சம்ரக்ஷமானாம் அங்கிர பிரவர சுதம் அவஷ்யன். ஸோ இது ஸ்லோகம். இப்ப இதுல என்ன மீனிங் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கொள்ளைக்கூட்ட தலைவன் ஒரு மனித மிருகத்தை பலி கொடுப்பதற்காக பிடித்து வைத்திருப்பான். ஸோ அவங்க அதாவது அவங்களுக்கும் வந்து ஒரு வரம் மாதிரிதான், ஒரு காலகட்டம், இப்போ 1 மாசத்துக்கு 2 மாசத்துக்கு ஒரு முறை அப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த மாதிரியான சாஸ்திரங்கள் வந்து அதாவது நரபலி சாஸ்திரங்கள் என்பது கிடையாது. ஓகே. நாம ஏதோ வேறு சாஸ்திரங்கள் அப்ரூவ் பண்றதே வந்து விலங்குகளை வந்து அதாவது அதுல கொல்றது வந்து அந்த விலங்குகளுக்கு அடுத்த ஜென்மத்துல வந்து மனித ரூபம் கிடைக்க பெறுவார்கள். அதற்காகத்தான் இது செய்யப்படுது. ஆனா அது காலப்போக்கில் எல்லாமே மாறிடுச்சு இல்லையா? மேலும் ஆனால் மனித மிருகம் தப்பி ஓடிவிட்டது. ஸோ மனித மிருகத்தை தேடுமாறு அவ தனது பணியாட்களுக்கு கவலையை இட்டார். யாரு இந்த இதை பண்றது? யாரு இதை பண்றது? கட்டளையிட்டது யாரு? கொல்லைக்கூட்ட தலைமை மாதாஜி. கொல்லைக்கூட்ட தலைவன் வந்து கட்டளையிடுறாங்க.
கொள்ளை கூட்ட தலைவன் வந்து இப்போ வந்து சொல்றான் இல்லையா, அவர்கள் 4 திசைகளையும் தேடுறாங்க, இப்ப யாராவது கிடைப்பாங்களா நரபலிக்குன்ட்டு. ஸோ அங்க இரவுல தேடிக்கொண்டிருக்கும் போது இவர் வந்து பாதுகாப்புக்காக அங்கே இருந்த அவரை வந்து என்ன பண்றாங்க, அவரை வந்து கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இருள் மூடிய நடுஇரவில் தேடிக்கொண்டே ஒரு வயல்வெளியை அடைந்தார்கள். அந்த இடத்துல மான் காட்டுப்பன்றி வராமல் பயிர்களை பாதுகாப்பதற்காக ஒரு மேடான இடத்தில் அமர்ந்த அங்கிராவின் குடும்பத்தை சேர்ந்த தவ புதல்வனை, அதாவது ஜடபாரதரை வந்து அவர்கள் கண்டார்கள். ஸோ அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த டெம்பரரி தீர்வு. அது டெம்பரரி தீர்வுன்றது அவங்களுக்கு தெரியல. ஓகே, ஆனா நாம அதை படிச்சுட்டே தான். அதத ஏனம் அனவத்ய லக்ஷணம் அவமிருத்யஸ பிரத்து கர்ம நிஷ்பத்திம் மன்யமானா பத்வா ரசனயா சண்டிகா கிருஹம் உபநின்யுர் முதா விகசித வதனஹ. 14 வரைக்கும் தான் படிச்சோம் நம்ம இல்லையா. ஓகே, கொள்ளையர்கள் மானுட பரதரிடம் மனித மிருகத்திற்கான அனைத்து குணங்கள் இருப்பதாக கருதினர். ஸோ அவங்களுடைய எவாலுவேஷன் அல்ல, திடகாத்திரம் நோய்வாய்ப்பட்டு எதுவுமே இல்லை இல்லையா. ஸோ அதனால இவர்கள் வந்து அவரை பலி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அவர் ஒரு பிராமணருக்கு நம்ம தீங்கே செய்யக்கூடாது இல்லையா, பிரம்மஹத்தி தோஷம் வரும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதை எல்லாமே புரிஞ்சுக்கக்கூடிய குவாலிட்டி யாருக்கு இல்லை அந்த இடத்துல, அந்த கொள்ளையர்களுக்கு கிடையாது. ஸோ மனித மிருகத்திற்கான அனைத்து குணங்களும் இருப்பதாக கருதினர். இவருக்கு எல்லாமே குவாலிஃபிகேஷனா இருக்கார், இவரு எல்லாத்தையுமே பண்ணலாம் அப்படின்றது வந்து அவங்களுடைய தீர்மானம். எனவே பலி கொடுப்பதற்கு முன்னர் அவரே சரியான தகுதியுடையவராக, எஸ் இல்லையா. ஸோ இவர் தான் பர்ஃபெக்ட் நம்ம பலி கொடுக்குறதுக்கு, ஏன்னா எல்லா குணங்களும் இவர்கிட்ட இருக்கும் போல இருக்கு. ஸோ அதாவது சாது இது எல்லாமே இருக்கு, பக்தர் எல்லாமே அவருக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் ஆயிருக்கு. மேலும் அவர்கள் முகம் மகிழ்ச்சினால் மலர்ந்தது. எப்படியோ ஒருத்தரை பார்த்தோம், அவரை ஒரு கயிற்றினால் கட்டி காளிதேவியின் கோயிலுக்கு சென்று வந்தார். ஸோ ஜடபாரதரை வந்து கயிறால கட்டி காளிதேவி இடத்துக்கு கொண்டு வராங்க. அப்பயுமே அவர் எதுவுமே பேசுறது இல்லை. நம்மளா அந்த ஊரை, அதாவது எல்லாருமே கூட்டி விட்டுருவோம் இல்லையா. இந்தியாவின் சில பகுதியில் மிருகத்தினை போன்று மனிதர்கள் இன்னும் கூட காளிதேவிக்கு வந்து பலி கொடுக்கறதாக சொல்லப்படுகிறது. ஐ டோன்ட் நோ நார்த் சைடு இது வந்து அந்த அப்டேட்டு. ஆனா உண்மையிலே நம்ம பிசிக்கலி பலி குடிக்கிறத விட எத்தனையோ பேருடைய மனசை வந்து நாம பலி ஆக்கிட்டு தான் இருக்கோம் ஒவ்வொரு க்ஷணமுமே இல்லையா. நம்முடைய வார்த்தைகளால கொண்டே இருக்கின்றோம். தட் இஸ் ஆல்சோ ஈக்குவல் டு ஒன் இம்சை தான். ஸோ நம்மளால ஏற்படக்கூடிய இந்த இம்சையை வந்து நாம கண்டிப்பா காளிதேவியான அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க மாதாஜி. ஆமா, அது வரும் நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல. அதாவது உண்மையிலே தேவதைகள் யாருமே வந்து இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஸோ நிறைய பேர் முனீஸ்வரனை கும்பிடுறாங்க இல்லையா, கன்னி தேவிகளை கும்பிடுறாங்க. அந்த தேவதைகள் கூட பலி கேட்கறதே கிடையாது. ஆனா மனிதர்களால் இது செயல்படுத்தப்பட்டு சாஸ்திர விதிகள் பிரகாரம், நான் ஒரு ரிக்வேதம் படித்த ஒரு புரோகிதர் அவர்கிட்ட தான் கேட்டேன். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு, ஏன்னா நானே ஒரு பிராமணிக்கல் வீட்டில் பிறந்தவ இல்லையா. ஸோ சில ஃபேமிலிஸ்ல இதெல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அவர் ஒரே ஒரு அவர் சொன்னார், அதுக்கான மந்திரங்கள் கூட இருக்கும். ஈவன் ஃபார் முனேஸ்வரனுக்கு மந்திரம் உண்டு, ஈவன் ஃபார் சப்தமாத்திரேஸ் கூட மந்திரங்கள் உண்டு. அவர்களுக்கு தயிர் சாதம், இப்போ 1 கப்பு ரைஸ்னா 2 கப்பு தயிர் ஊற்றணும். ஸோ தட்ஸ் வாட் தே ஆஸ்க் இட் சீம்ஸ். அவங்களுக்கு அதுதான் நம்ம படையலாவே கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற உணவு அதுதான் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. நாம தான் என்ன பண்றோம், மிருகபலி எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து சாந்தமா இருக்கிறவங்களையுமே வந்து உக்கிரமாக மாற்றி விடுகின்றோம். Okay, it is all our personal issues we are doing actually. Okay, so அந்த மந்திரங்கள்ல மிருக பலிக்கு தான மாதாஜி, நரபலிக்கு இல்ல மாதாஜி. இல்ல அந்த மாதிரி மந்திரங்களே கிடையாது. That is for glorifying the devatas. Okay, தேவதைகளை வந்து புகழாரங்கள் சூட்டக்கூடிய மந்திரங்கள் என்று அவர் சொன்னார். அதை அட்லீஸ்ட் எனக்கு ஒரு கிளாரிட்டி வந்துச்சு. ஏன்னா நான் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வரும்பொழுது போறதில்லை நானு. ஸோ அதுக்காக எல்லாரும் என்னை திட்டிப்பாங்க இல்லையா,
ஸோ இவ ஒருத்தி வர்றது கிடையாதுன்ட்டு. ஸோ ஈவன் என்னுடைய பிள்ளைகள் கூட போறது கிடையாது யாருமே. ரொம்ப வருஷமாவே பிஃபோர் கிருஷ்ணா கான்ஷியஸ் ஒன்லி இந்த பசங்க வரவே மாட்டாங்க. ஸோ ஆனால் நான் ஒரு 20 இயர்ஸாக ஐ வாண்ட் ஈட் நான்வெஜ் எல்லாம். அந்த மாதிரி சிறு பிராயத்துலேருந்தே நான் ஐ வாஸ் நாட் இன்க்ளைன்ட். ஓகே, சிவந்தோ பரம நான்வெஜ் ஃபேமிலி அதெல்லாம் நான் விட்டுட்டேன் நான். ஸோ அதனால் எனக்கு அதெல்லாம் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுவேன், அங்கே இருக்க மாட்டேன். ஸோ அதனால் சில சமயத்தில் போனால் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன், புஷ்பத்தை எல்லாம் சாத்திட்டு அந்த தேவதைக்கு என்ன பொங்கல் வச்சுட்டு படைச்சிட்டு நான் கிளம்பி போயிட்டே இருந்துருவேன். அவங்க யாருன்னா என்ன பண்ணிக்கிட்டோம் சொல்லி. அந்த மாதிரி சாமி வேணா நம்ம குடும்பத்தில் வந்து வழி வழியாக பண்ணிட்டு இருந்ததை வந்து செய்யாமல் விட்டுறக்கூடாதுன்றதுக்காக வந்து சொல்லுவாங்க. இப்போ கிருஷ்ண உணர்வுக்கு வந்த பிறகு ஐ ஸ்டாப்ட் எவ்ரிதிங், போகிறது இல்லை. இப்போ எப்பயாவது போனோம்னாலும் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு கற்பூரத்தை கொளுத்திட்டு வந்துட்டே இருப்பேன் நான். ஸோ அது மாதிரி என்ன ரெஸ்பெக்ட் ஷுட் பி கிவன், அதுக்காக போவேன் நான். இதெல்லாம் செய்யறதே இல்லை நான். ஸோ இந்த இதெல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. காளி தேவி கூட கேட்கறதே கிடையாது. ஷீ இஸ் ஆல்சோ அதாவது ஒரு தேவதா இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து உக்ரத்தை வந்து நாம தான் உண்டு பண்றோம். வி ஆர் ஒன்லி மேக்கிங் உக்ரம். ஸோ அதுக்கு ஐடியலான பிரசாதம் இதுதான். தயிர் சாதம் இஸ் த ஐடியல் பிரசாதம். இது நம்மளால சமைக்க முடியாதா என்ன? கண்டிப்பா முடியும் இல்லையா? அது ஒண்ணுதான் கேட்கிறேன். அவங்கள சாந்தப்படுத்தணும். நாம என்ன பண்றோம், உக்ரத்தை பண்றோம். மிக தவறான விஷயங்கள் இதெல்லாமே. ஸோ சாத்திரங்கள்ல சொல்லப்பட்டதை நமக்கு படிக்கிற அளவுக்கு நாலேஜ் இல்லை, அதை கரெக்டாக எடுத்துரைக்கிறவங்களும் கிடையாது. ஸோ படித்தவங்க சொன்னாத கேட்டுக்கக்கூடிய நிலைமையிலுமே நம்ம கிடையாது. ஸோ மூணுமே நம்ம செய்யக்கூடிய தவறுகள் தான். ஓகே, ஸோ இங்கே ஒரு படி மேலா போயிட்டு என்ன பண்றாங்க இவங்க, நரபலி. எனக்கு நரபலி நான் சின்ன வயசுல கேட்டிருக்கேன். நான் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அப்போ 50 கூட இல்லை, 45 வருஷம். ஓகே, 45 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு 7-8 வயசு மேல இருந்தப்போ வந்து இந்த நரபலி பத்திலாம் சொல்லுவாங்க. சின்ன பிள்ளைங்களெல்லாம் ரோட்லயே விட மாட்டாங்க, அழைச்சிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே. அந்த மாதிரி காணாமல் போன குழந்தைகள் எல்லாம் கூட உண்டு அந்த காலகட்டத்தில். ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்ல சட்டம் ஒழுங்கெல்லாம் கொண்டு வந்து அதுக்காக சில பேரை பிடிச்சு ஜெயில எல்லாம் போட்டு அவங்களுக்கு இது பண்ண பிறகு இந்த நரபலி கொடுக்கறது எல்லாமே வந்து நிறுத்து. ஏன் 45 வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்தது. ஸோ அது எதுக்காக கொடுக்குறாங்க பாருங்க, பர்பஸ் என்ன? அதுமே வந்து அவங்க நியாயமா சம்பாதிக்கிறதுக்காக கூட கொடுக்கல, அநியாயமான வழியில சம்பாதிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய அதர்மமான செயல் இல்லையா? ஸோ ஆனா இப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி இருக்கும் தண்டனை தெரியுமா? அதாவது அடுத்த கேண்டோல படிப்போம். நீங்க அடுத்த கேண்டோல, இந்த கேண்டோலயே நம்ம இந்த 15வது அத்தியாயம் முடிஞ்சிச்சனாலே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எல்லாமே ஸ்டார்ட். நம்ம இந்த என்டையர் மண்டலத்தையே நம்ம ஒரு அண்டத்தை எப்படி நம்ம படிக்க போறோம்ன்றது, அதுல நரக உலகங்களை பத்தி படிப்போம். ஸோ பனிஷ்மெண்ட் என்னன்னா, நாம யாருக்கு என்ன செய்யறோமோ அந்த செயல் நமக்கு நடத்தப்படும். அதாவது நம்மளை வெட்ட வெட்ட நம்ம மடிஞ்சுட்டே இருப்போம், மீண்டும் மீண்டும் நம்மளை வெட்டிகிட்டே இருப்பாங்க. இதுதான் நடக்கக்கூடிய ஒன்று. ஆனா இந்த தண்டனை நம்ம வந்து அனுபவிக்க போறோம் அந்த சூக்ஷ்ம உடல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சால அதை வந்து யாருமே செய்யறதுக்கே போக மாட்டாங்க இல்லையா? ஆனா அதை பத்தி சொல்றவங்களும் கிடையாது, சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் அவங்க கிட்ட கிடையாது. ஸோ இந்த 2 இஷ்யூஸ்னால எதுவுமே வந்து முன்னுக்கு போகிறது கிடையாது. நாம் எதையெல்லாம் கொடுக்கிறோமோ அதையேத்தான் நாம பெறுவோம். இந்த ஒரு பாலிசியை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். நம்ம மனதை கொடுத்தால் நல்ல மனதை நாம வந்து பெறுவோம். அதே மாதிரி வந்து நல்லது ஒரு அதாவது நன்மைகள் எல்லாம் அடுத்தவங்களுக்கு நம்ம செய்தோம் என்றால் அதே நன்மைகள் வந்து நம்ம பிற்காலத்துல நமக்கு வந்து அடையும். ஒருத்தருக்கு நம்ம கெட்டது பண்ணோம்னா அந்த கெட்டதை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும் இல்லையா? ஒரு ஜீவனை நாம் கொள்கின்றோம் என்றால் நாம அந்த ஜீவன் வந்து நம்மளை வந்து அதாவது நெக்ஸ்ட் நம்ம வந்து எடுக்கும்பொழுது கொல்லப்படுவதை நாம உணர்வோம். ஸோ அடுத்த பிறவிக்கு முன்னாடியே வந்து இந்த இடைப்பட்ட காலத்திலே என்ன நடக்கும், இந்த நரக உலகங்களை போயிட்டு நம்மளை வந்து கண்டினியூஸா கொண்டுட்டே இருப்பாங்க. அந்த வலியும் வேதனையுமே நம்ம வந்து சூக்ஷ்ம உடல்ல அனுபவிப்போம். இது உண்மை அப்படிங்கிறத வந்து நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். ஓகே, இதை புரிஞ்சுக்கலன்னா நரக உலகங்கள் படிக்கும் பொழுது அது எக்ஸாம்பிள் லாஸ்ட் சாப்டர் ஒரே நிமிஷம் உங்களுக்கு அதை மட்டும் காட்டிடுறேன். அப்பதான் அட்லீஸ்ட் நம்ம வந்து வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. உண்மையிலே என்னுடைய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் இந்த ஒரு சாப்டர் மட்டும் கிளாஸ் எடுக்கணும்னு நினைப்பேன் நானே. ஆனா என்ன
அடுத்து அடுத்து இதுக்கு என்ன வந்து நீ யாருன்னு என்னை கேட்டுருவாங்களோன்றதுக்காக தான் நான் அந்த இடத்துக்கு அந்த மாதிரி சொல்றது கூட போறது இல்லை. நான் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் எல்லிஷ் பிளானட்ஸ். ஓகே, இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த முன்னுரையில படிக்கலாம். இந்த முன்னுரையில பாருங்க. மாதாஜி நம்ம 28 உங்ககிட்ட புக்கு யார்கிட்ட இருக்கா? புக் இருக்கா உங்ககிட்ட? இப்போ வச்சிருக்கீங்களே 10வது கேண்டோ வேணும். நோ நோ நோ, இதே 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 லாஸ்ட் 26வது லாஸ்ட் சாப்டர் போங்க. ஃபர்ஸ்ட் போங்க. பத்மா மாதாஜி நீங்க வாசிங்க. 3:27. நோ நோ நோ, நரக உலகம் 26 தானே மாதாஜி? 26ல முன்னுரை. ஒரு பேராகிராஃப் படிங்க, ஜஸ்ட் ஒரு பேராகிராஃப். ஓகே, சரியா? சோ இந்த இடத்துல சுகதேவ கோஸ்வாமி 3வது பேராகிராஃப் வாசிங்க முன்னுரையில. அதாவது தாமிஸ்ரா, அந்த தாமிஸ்ரா, ரௌரவா, மகாரௌரவா, கும்பிபாககா, காலசூத்ரா, அசிபத்ரவனா, சுக்ரமுகா, அந்தகூபா, கிருமிபோஜனா, சந்தாம்சா, தப்தசூர்மி, வஜ்ரகந்தா, சால்மலி, வைத்தாரிணி. நம்ம சொல்லுவோம்ல வைத்தாரிணி, அந்த சீழெல்லாம் இருக்கும் பாருங்க, அதுதான் வைத்தாரிணின்னு சொல்லுவாங்க. புயோதா, பிராணரோதா, விஷாசனா, லாலபக்ஷா, ஷரமேத்யதானா, அவிச்சி, அஹாபானா, ஷரகார்தமா, ரக்ஷோகனா, போஜனா, சுலப்ரோத்ரா, தண்டுஷுகா, அவதா நிரோதனா, பரியவர்த்தனா அண்ட் சுஷிமுகா. இது 28 மட்டும்தான் கிடையாது, எண்ணிலடங்காத நரக உலகங்கள் உண்டு. ஆனா இந்த 28 நரக உலகங்களை பத்தி இந்த சாப்டர்ல சொல்றாங்க. எஸ் மாதாஜி, பத்மா பிரேம மாதாஜி, இந்த ஒரே ஒரு பேராகிராஃப் படிங்க நீங்க. பிறன் மனைவி பொருள் உடைமைகளை திருடுபவன் தாமிஸ்ரம் என்று நரகத்தில் வைக்கப்படுகிறான். ஒருவன் தந்திரமாக ஏமாற்றி அவன் மனைவியை அனுபவிப்பவன் அந்த தாமிஸ்ரம் என்னும் மிகவும் மோசமான நரகத்தில் வைக்கப்படுகிறான். உடற்கருத்துடைய ஒரு மூல மனிதன் அக்கருத்தின் கீழ் பிற உயிர்களிடமும் வன்முறை செய்து தன்னையும் தன் மனைவி மக்களையும் காப்பாற்றிக் கொள்பவன் ரௌரம் என்று நரகில் இடப்படுகிறான். அங்கே அவனால் கொல்லப்பட்ட விலங்குகள் ருரஸ் என்று ஜந்துக்களாக பிறந்து என்று ஜந்துக்களாக அவனை கொடுமையாக துன்புறுத்துகிறான். பல்வேறு விலங்குகள் அதாவது அவனுக்கு துன்பத்தை விளைவிக்குவார்கள் அவர்கள். இப்ப நான் வந்து கோழி யாராவது வெட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே அந்த கோழி வந்து அந்த இடத்துல ஒரு ஜந்துவா வந்து இருக்கும் அந்த உலகத்துல. ஓகே, ரௌரவா எனக்குரிய நரகத்துல அது என்ன பண்ணும், நம்மள வந்து ரொம்பவுமே கஷ்டப்படுத்தும். ஓகே, எஸ். பல்வேறு விலங்குகள் பறவைகளை கொன்று தின்பவன் யமராஜனின் தூதர்களில் கும்பிபாகம் என்னும் எண்ணெயில் போடப்படுகின்றனர். அந்தணனை கொன்றவன் காலசூத்திரம் என்னும் நரகத்தில் வைக்கப்படுகிறான். அங்கே சமதளமுடைய நிலம் இருக்கிறது. அது சூடான அடுப்பு போல் சுடுவதாகும். அந்தணனை கொன்றவன் அந்நிலத்தில் பல ஆண்டுகள் சுட்டரிக்கப்படுகிறான். ஆன்மீக கட்டளைகளை பின்பற்றாமல் தன்னிச்சையாக அல்லது சில துட்டர்களை பின்பற்றி நடப்பவன் அசிபுத்திரவனம் என்னும் நரகத்தில் இடப்படுகிறான். நீதியினை மோசமாக நிர்வகித்த நிர்வாக அதிகாரி அல்லது அவன் ஓர் அறியாதவனை தண்டித்திருந்தான் என்றால் அவன் சூகரமோகமும் என்னும் நகரத்தில் இடப்பட்டு கடுமையாக உதைக்கப்படுகிறான். கடவுள் மிகவும் வளர்ச்சி பெற்ற உணர்ச்சியினை மனிதனுக்கு அளித்திருக்கின்றனர். அதனால் அவனால் பிற உயிர்வாழிகளின் இன்ப துன்பங்களை உணர முடியும். தனது மனச்சாற்றினை இழந்தவன் பிற உயிர்களின் துன்பத்திற்கு காரணமாகின்றான். யமராஜனின் தூதர்கள் அவனை அந்த கூபம் என்னும் நரகத்தில் இடுகின்றனர். அங்கே அவன் தன்னால் பாதிக்கப்பட்டவர்களினால் கடுமையாக தண்டிக்கப்படுகிறான். வரும் விருந்தினர்களை உபசரிக்காமல் தானே உண்டு மகிழ்ந்திருந்தால் கர்மி போஜனம் என்னும் நரகத்தில் இடப்படுகிறான். அங்கே எண்ணற்ற கருமிகள்
கிருமிகள் மற்றும் பூச்சிகளால் அவன் கடித்து துன்பப்படுத்துகிறான் அதாவது துன்புறுத்துகிறான். எச்சி கையில கூட காக்கா ஓட்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது தான் மட்டுமே சாப்பிடணும், சுயநலம், உணவுல கூட யாருக்கும் பகிர்ந்து கொள்ளாத ஒரு ஆட்டிடியூட் இல்லையா? வீட்டுக்கு வந்தவங்களை வந்து உபசரிக்காம அப்படியே பேசி அனுப்புறது இல்ல, ஏன் வந்த. ஆனா இந்த ஆட்டிடியூட் இப்ப நிறைய இருக்கு இல்ல, எதுக்கு அவங்க வரணும், அவங்களுக்கு ஏன் நான் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கணும், இருக்கா இல்லையா? சோ அப்படிலாம் ஒரு இது என்ன, அவங்க ஏழ்மையா இருந்தா அவங்கள வந்து கீழே பார்ப்போம், அவங்களே மேலான ஒரு இதா இருந்தாக்க ஓடி போய் அவங்க காலு கூட நம்ம வந்து செருப்பா நடப்போம் இல்லையா? இந்த ஆட்டிடியூட் வந்து நமக்கு இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கு இந்த காலகட்டத்துல. சோ அப்படிப்பட்ட செயல்களுக்கு கூட தண்டனை உண்டு. ஓகே, இந்த இடத்துல கருமையா இருக்கிறவங்க அதான் என்ன ஆகும், பூச்சிகளால கடிக்கப்படுவார்கள். இப்ப நமக்கு ஒரு எறும்பு கடிச்சாலோ இல்ல ஒரு கொசு கடிச்சாலோ நம்ம ஃபர்ஸ்ட் இமீடியட்டா அடிச்சு அதை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேற வேலை பண்றோம் இல்லையா? பண்றோமா இல்லையா? சோ ஆனா அந்த இடத்துல நாலா பக்கமும் நம்மள பூச்சி கடிச்சிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? அதுவும் ஷட்டில் பாடி இல்லையா? சூக்ஷ்ம உடல், அங்க ஸ்தூல உடல் கூட கிடையாது, சூக்ஷ்ம உடலுக்கு அவ்வளோ வலி வேதனையுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸோ எக்ஸாம்பிள் இது. ஓகே, போறோம் மாதாஜி. ஸோ இன்னைக்கு ஐ திங்க் எல்லாருமே நைட்டு தூங்குறீங்களோ இல்லையோ, ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப். ஓகே, ஸோ இந்த மாதிரி கடினமான ஒரு இது, இந்த இவ்வளோ பெரிய படிச்சா பயம், இது படிச்சாக்க அவ்வளவுதான், இனிமே ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க மாதாஜி. இதெல்லாம் வந்து படிச்சாதான் வந்து புரிஞ்சுண்டு வாழ்க்கையில வந்து நம்ம எல்லாருக்குமே பரோபகாரமா இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா யாருக்கும் உபதிரவம் மாத்திரம் கொடுக்க கூடாது இல்லையா? அந்த மாதிரி யாருக்கும் துன்பத்தை கொடுக்க கூடாது, அந்த ஒரு பாவத்தை நாம எடுத்துக்கணும். ஆனா இங்க இந்த டாய்காட்ஸ் அப்படின்னா இந்த கொள்ளையர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ, ஆக்சுவலி ஒரு பிராமணர், அதுவுமே எந்த மாதிரி ஒரு வைஷ்ணவா அந்த நிலைமையில இருக்கிறவரை வந்து எடுத்துட்டு போயிட்டு வெட்டணும்னு நினைச்சாங்க இல்லையா? சோ எவ்வளவு பெரிய தவறு இல்லையா? அது எவ்வளவு பெரிய பாவத்தை பண்றதுக்கு அவங்க முயன்று இருக்கிறார்கள். இருந்தும் அவர் முழுமுதற் கடவுளத்தில் முற்றும் சரணடைந்து விட்டதால் அவர் நல்ல புத்திசாலி தான். அதுல இருந்து அவர் வந்து அவங்களை எல்லாருமே வந்து ஒரே வெட்டா கூட அவரால் வெட்ட முடியும். யாருக்கு அவ்வளவு பலம் இருந்தது, யாருக்கு ஜடபாரதற்கு அதாவது உடல் வலிமை இருந்தது, புத்தி இருந்தது இல்லையா? சோ விடுதலை அடைந்த நிலையில இருந்தார். ஆனாலும் இதெல்லாம் இறைவன் சித்தம், நான் இப்படிதான் செல்லணும்னு இருந்தா இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில போயிடுறாரு அவர் வந்து. சோ எந்த விதமான எதிர்ப்பும் காட்டாது காளி தேவிக்கு பலி கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட போதும் அந்நிலையிலே இருந்தார். அப்பயுமே அதே மாதிரிதான் இருந்தார், எதுவுமே எக்ஸ்பிரஷனே காட்டல அவர். முந்தைய ஸ்லோகத்தில் அவர் மிக்க பலசாலி என்று கண்டோம் இல்லையா? எனவே அவர் நினைத்தால் தன்னை கயிற்றால் பிணைப்பதை தடுத்திருக்க முடியும். ஆயினும் அவர் எதுவுமே செய்யல. அவர் தனது பாதுகாப்பிற்காக முழுமுதற் கடவுளை மட்டுமே நம்பியிருந்தார். வண்டர்ஃபுல் பாயிண்ட் இல்லையா? அதாவது நம்ம ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல தான் நம்ம இதை வந்து சோதனவே பண்ண முடியும். உண்மையிலேயே நாம் எந்த அளவுக்கு இறைவனை நம்பி இருக்கோம், எந்த அளவுக்கு அவருடைய திருவடிகளை வந்து நம்ம சரணாகதி என்று இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இல்லையா? இப்போ என்னோட அம்மாவுக்காரருக்கு இருக்கக்கூடிய இந்த ஆரோக்கியம் வந்து எப்படி இருந்தாலும் அதை வந்து பகவான் எந்த வழியில போய் நான் சேவை பண்ணணும்ன்றது வந்து அவர் நிர்ணயிக்கட்டும், நான் என்ன செய்யணும்ன்றது அவர் நிர்ணயிக்கட்டும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அது மாதிரி நம்ம என்ன செய்யணும்ன்றது நாம டிசைட் பண்ண வேண்டாம். ஏன்னா அதனுடைய நன்மை வந்து அடுத்தவர்களை பாதிக்கும் பட்சத்துல அந்த வலியும் வேதனையுமே அவங்க போன பிறகு நாம தான் அனுபவிப்போம் இல்லையா? அதை வந்து என்னைக்குமே ஃபர்கிவ் பண்ணவே முடியாது. தாய் தந்தையருக்கு வந்து செய்யக்கூடிய தொண்டு மேன்மையானது. ஆனால் அவர்களுக்கு அந்த தொண்டு செய்யறோன்ற பேர்ல வந்து நாம தவறுதலான டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய பாதிப்பெல்லாம் நாம தான் வந்து அனுபவிக்கணும். அதனாலதான் பகவான் என்ன வழி கொடுக்குறாரோ அந்த வழியில போயிட்டு நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கறது வந்து முடிவு பண்ணிட்டேன் நான். சோ அதுக்கான பாதையுமே பகவான் கண்டிப்பா காட்டுவார், அதுலயே நம்ம செல்லலான்ற ஒரு தீர்மானம் இருக்கு. அந்த மாதிரி இறைவனை நாம வந்து ஒரு குரூஷியல் பொசிஷன்ல தான் நம்முடைய நம்பிக்கை அவர் மேல் எவ்வளவு இருக்குன்றதை வந்து நிரூபிக்க முடியும். சோ அதை முழுமையா சரணாகதி அடையும் பொழுது அவர் அந்த பாதையை வந்து நமக்கு கொடுப்பார். இல்ல நான் இதைதான் பண்ண போறேன் பகவானே, இதையே என்ன வழிகாட்டுனாக்கா அப்ப டிசிஷன் யார் எடுக்கிறது? நாம தான் எடுக்கிறோம். அந்த டிசிஷன் கரெக்டா இல்லையான்னு நமக்கு தெரியுமா? இப்ப பார்க்கும் பொழுது நமக்கு அந்த பார்வையில அது டிசிஷன் ரைட்டுன்னு தோணும். அதனுடைய விளைவுகள் வந்து பிற்காலத்துல நோக்கும் பொழுது மிகப்பெரிய கஷ்டத்தையுமே கொடுக்கலாம். அதனால டிசிஷன் அவரை எடுக்க விட்டுறணும். நம்ம லெட் ஹிம் டிசைட். நாம் வெறும் நிமித்த மாத்திரம் செயல்படலான்ற அந்த நம்பிக்கை மட்டும் நம்ம கொண்டு வரணும் ஸ்ட்ராங்கா. ஓகே, ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் பரமபுருஷ பகவான் இடத்துல பின்வருமாறு சொல்றாராம். மராவி ராகபியோ இச்ச தோஹாரா நித்யதாச பிரதிதுயா அதிகாரா. அதாவது எந்தன் பகவானே, நான் இப்பொழுது உன்னை சரணடைந்து இருக்கின்றேன்,
இல்லையா? இச்சா தோஹார மராபி ராகாபி யோ இச்சா தோஹார நித்யதாசா பிரதிதுய அதிகாரா. சோ நித்திய தோழ, அதாவது தொண்டன் இல்லையா, ஊழியன். நீ விரும்பினால் என்னை கொல்லலாம் அல்லது காக்கலாம், எப்படியாயினும் நான் உம்மை முற்றிலும் உண்மையே சார்ந்துள்ளேன். இல்லையா? சோ பக்தி வினோத தாகூரார் பாடுற. சோ அந்த பாவத்தை இதெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது நம்முடைய மனசுமே வந்து பக்குவப்படுகிறது. இல்லையா? சோ எப்படி நாம பக்தி கொள்ளணும். சிஷ்டாஷ்டத்தில கூட ஒரு இது வரும். லாஸ்ட் ஸ்லோகம். அரவணைச்சாலும் அரவணைக்கலாம், இல்லைன்னா எது வேணாலும் செய்யலாம் அப்படி. எஸ், லம்படோ மத் பிராண நாத்தஸ்து சாயேவனா பரஹ. இல்லையா? சோ அதாவது என்னை கரடு முரடாக நீங்கள் கையாண்டாலும் பரவாயில்லை, உங்களுடைய இச்சை, உங்க விருப்பம் எதுவோ அது செய்யுங்க, உங்க கைகளில் நான் ஒரு இதுதான். ஓகே, அது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு மனோபாவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். ஓகே, அந்த ஒரு பாவத்தை நம்ம வளர்த்துட்டா வாழ்க்கையில நல்ல ஒரு இது நமக்கு கிடைக்கும். ஆனால் நாமளே எப்பவுமே டிசைட் பண்ணி நாம என்ன எதிர்பார்க்கறது தான் செயல்படணும். இது நம்மளை சுத்தி நிறைய பேர் சொல்லும் பொழுது நமக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம இப்ப பேந்த முழிக்கிறோமா இல்லையா? ஸோ இவங்க ஏன் இப்படி டிசைட் பண்றாங்க, எதையா சொல்றது கூட கேட்க மாட்டேன்றாங்களே, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அதுதான் அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானத்தாலதான் இதை நான் டிசைட் பண்ணுவேன், நான் செய்வேன், எனக்கு இதுதான் நான் எனது. இந்த 2 வார்த்தை வந்து ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்கா இந்த உலகத்துல வந்து பந்தப்படுத்தும். ஓகே, ஸோ பகவானுடைய கிருபையால் இது ஆற்றப்பட்டது. ஸோ பை த மர்சி ஆஃப் த காட் ஐ ஹவ் பீன், அதாவது இந்த செயலை செய்வதற்கான வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட பாவத்தை வளர்த்தோம். ஓகே, அப்ப என்ன ஆகுனாக்கா ஃபுல் கிரெடிட் யாருக்கு போறது? பகவானுக்கு. நாம் வெறுமனே நிமித்தமாக இருக்கும். ஸோ அந்த பாவத்தை தான் நாம வளர்த்துக்கணும். ஓகே, पंचकल्पतारुभ्यश्च कृपा सिंधुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम